ஓகே, எல்லாருக்கும் ஸ்கிரீன் தெரியுதா? தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, இந்த ஃபர்ஸ்ட் இதை மட்டும் நான் சொல்லி தரேன், அது எல்லாரும் பின்னாடியே பாடுங்க. ஒரு இது மட்டும் நீ கத்துக்கலாம். ಸಂಸಾರದಾವ ನಲಲಿಡಲೋಕ ತ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಗಣಗಣತ್ವಂ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣನವಸ್ಯ ವಂದೇ ಗುರು ஸ்ரீ சரணரவிந்தம். இப்போ நான் ஒவ்வொரு லைனாக பாடுறேன், எல்லாருமே பாடுங்க. ಸಂಸಾರದಾವ ನಲಲಿಡಲೋಕ ಸಂಸಾರದಾವ ನಳಲಿಡಲೋಕ ತ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಗಣಗಣತ್ವಂ ತ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಗಣಗಣತ್ವಂ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣನವಸ್ಯ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣಾನವಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣರವಿಂದಂ. ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಶರಣರವಿಂದಂ. இப்போ நான் ஒரு தரம் பாடுறேன், அப்புறம் எல்லாரும் நீங்க சேர்ந்து ஒரு தரம் பாடலாம். ಸಂಸಾರದಾವ ನಲಲಿಡಲೋಕ ತ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಗಣಗಣತ್ವಂ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣನವಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣರವಿಂದಂ. ಪಾಡು. ಸಂಸಾರದಾವ ನಳಲಿಡಲೋಕ ತ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಜ್ಞಾನವಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಶರಣರವಿಂದಂ. ஓகே, ஈஸியாக இருக்குல்ல. இது வந்து காலையில் மங்கள ஆரத்தியில் பாடுற பாடல், குரு அஷ்டகம்னு பேர். காலையில் 4:30 மணிக்கு ஆரத்தி எடுக்கும்போது ஃபஸ்ட்டு சாமிக்கு இந்த பாட்டு தான் பாடுவாங்க. இதை கற்றுக்கிட்டிங்கன்னா மங்கள ஆரத்தியில் நாமளும் சேர்ந்து பாடலாம். அதுக்காக தான் இது கொடுத்துருக்குறோம். யாராவது ஒரு 2 பேர் தனியாக பாடுங்க பார்ப்போம். இதில் யார் பாடுறீங்க ஃபஸ்ட்டு? நான் பாடுறேன் மாதாஜி. சம்சாரதாவா ஒருத்தர் பாடிட்டு அப்புறம் இன்னொருத்தர் பாடுங்க. 2-3 பேர் சேர்ந்து பாடினா புரியாது எனக்கு யார் பாடுறீங்கன்னு. யாராச்சும் ஒருத்தர் ஃபர்ஸ்ட் பாடுங்க. ತ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಗಣಗಣತ್ವಂ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣಾನವಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣಾರವಿಂದಂ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, நல்லா பாடுங்க மாதாஜி. நெக்ஸ்ட் யார் பாடுறீங்க? ಸಂಸಾರದಾವಾ ನಳಲಿಡಲೋಕ ತ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಕಣಗಣತ್ವಂ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣಾರ್ವಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ சரணரவிந்தம். வெரி குட், நல்லா பாடுங்க. ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது? நான் பாடுறேன் மாதாஜி. பாடுங்க பிரபு. ಸಂಸಾರದಾವಾ ನಲಲಿಡಲೋಕ ತ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಗಣಗಣತ್ವಂ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣಾರ್ಣವಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಶರಣರವಿಂದಂ. சூப்பர் சூப்பர், எல்லாரும் நல்லா பாடுறீங்க. சீக்கிரம் கற்றுக்கலாம். 8 ஸ்டான்ஸா தான் இதில் இருக்குது, ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ வந்து காலையில் 11 to 12 வந்து ஸ்லோகா கற்றுக் கொடுக்குற கிளாஸ் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் ஸ்லோகாவும் கற்றுக் கொடுப்பாங்க, இந்த மாதிரி கீர்த்தனமும் கற்றுக் கொடுப்பாங்க. எல்லாருமே அதை அட்டன் பண்ணுங்க. ஸ்லோகாவும் பகவத்கீதை ஸ்லோகம் 700 ஸ்லோகமும் கற்றுக்கலாம். கூடவே இந்த பஜன்ஸ் எல்லாமும் கற்றுக்கலாம்.
இங்கேயே நம்ம கிளாஸ்ல முடிஞ்சா நான் இதை மாதிரி ஒவ்வொரு ஸ்டான்ஸா சொல்லி தரேன். அங்கேயே நீங்க சரி போய் அதையும் கொடுத்துங்க. ஹரே கிருஷ்ணா. சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, Hare Krishna. நாளைக்கு 2வது ஸ்டான்ஸா படிப்போம். இன்னைக்கு இதோட போதும். நம்ம வந்து அடுத்தது நம்ம கிளாஸுக்குள்ள போயிடலாம். மாதாஜி அது ஸ்கிரீன் எடுத்துருங்க மாதாஜி. நான் எடுத்துறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நான் எடுத்துடுறேன். ம் ஓகே. இன்னைக்கு நம்ம வந்து 3rd சாப்டர் பார்க்க போகிறோம். இது வரையிலும் நம்ம 2 சாப்டர் முடிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் 2 சாப்டர் முடிஞ்சிட்டு இன்னைக்கு வந்து கர்ம யோகம் பார்க்க போகிறோம். அதாவது செயலின் யோகம். நாம் செய்யக்கூடிய செயல்கள் எப்படிப்பட்டதாக இருக்கணும். நம்ம வந்து 2nd சாப்டர்லேயே படித்தோம். கர்ம யோகம், கர்ம காண்டா அப்படிங்கிறது என்ன டிஃபரன்ஸுங்கிறத நம்ம பார்த்தோம். இதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு கர்ம யோகத்தை பற்றி தான் படிக்க போகிறோம். இது வந்து நம்ம இந்த சாப்டருக்குள்ள நுழையிறதுக்கு முன்னாடி நம்ம பகவானுக்கு பிரணதி சொல்லிட்டு நம்ம போகலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்றீங்களா பிரணதி? மங்களச்சரண மாதாஜி. ஆமா ஆமா, நான் சொல்றேங்க மாதாஜி. இன்னைக்கு சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க. அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனாசலாகய உன்மிலித்தம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கடாமக்யம் ததாதி ஸ்வபடாண்டிகம். வந்தேஹம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபதா கமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சக்ராஜதம் சகாகன ரகுநாதன் விதம் தன் சாஜீவம் சத்வைதம் சவாதூதம் பாரிஜான சகிதாம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ணா பதான் சகாகன லலிதா ஸ்ரீ விஷான்விதாம்ச. हे कृष्णा करुण सिंधो दीनबंधो जगत्पदे गोपिशा गोपिका कांदा राधा कांदा नमोस्तुते. तप्ता कांचना गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पट्टिडनां भवनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषा शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. இந்த 2-3 மணி செஷனுக்கு லெவல் 2 கிளாஸுக்கு வந்திருக்க அனைத்து பக்தர்களையும் அன்போட நான் வந்து வரவேற்கிறேன். இப்போ இன்னைக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் 2 சாப்டர் பார்த்தோம். என்ன பார்த்தோம்? ஃபர்ஸ்ட் அர்ஜுன விஷாத யோகா. வந்து அங்கே அர்ஜுனர் வந்து என்ன செய்யறாரு? படைகளை கவனிக்கிறார். போர்க்களத்தில் கவனிச்சுட்டு என்ன செய்யறாரு? 5 விதமான காரணங்களை சொல்லி நான் போர் புரிய மாட்டேங்கிறாரு. இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், அப்புறம் இரு மனம். அதுக்கு வந்து 2nd சாப்டர்ல பகவான் என்ன செய்யறாரு? அதுக்கு பதில் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? இரக்கத்துக்கு நான் உடல் இல்லை, நாம் வந்து இந்த உடல் கிடையாது அர்ஜுனா, நம்ம ஆத்மா தான் உண்மையானது அப்படின்னு புரிய வைக்கிறார். ஆத்மாவுடைய தத்துவம், சாங்கிய தத்துவத்தை 2nd சாப்டர்ல நம்ம பார்த்தோம்.
இன்பமின்மைங்கிறாரு. நான் வந்து போர் புரியறதுல எனக்கு விருப்பம் இல்லை, அதனால எனக்கு துன்பம் தான் ஏற்படும் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது அதுக்கு பகவான் என்ன சொல்றாரு, 2.31லேருந்து 37 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல சொர்க்கம் அல்லது ராஜ்யம், நீ வந்து போர் புரி, போர் புரிஞ்சின்னா உனக்கு போர்ல வந்து மரணம் அடைஞ்சின்னா உனக்கு மரணம் அடைஞ்சின்னா உனக்கு சொர்க்கம் காத்துக்கிட்டு இருக்கு, அங்க போய் நீ சொர்க்கத்துல இருக்க போக்கியங்களை அனுபவிக்கலாம். இல்லையா உனக்கு வந்து என்ன இருக்குது, இந்த உலகத்திலேயே அஸ்தினாபுர அரண்மனை உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு, நீ போய் ராஜ்யத்தை ஆளலாம் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஒவ்வொன்றா கவுண்டர் கொடுத்துக்கிட்டே வராரு. மூணாவது வந்து அர்ஜுனன் என்ன சொல்றாரு, பாவச்செயல் அப்படிங்கிறாரு. உயிர்களை கொள்றது பாவச்செயல். இப்போ போர்க்களத்துக்கு போன ஒரு ராஜகுமாரன் வந்து அங்கே போய் பாவ புண்ணியம் பார்க்க முடியுமா? அவனோட கடமையே அங்கே போர் புரியறது தான், உயிர்களை அழிக்கிறது தான். ஆனால் அர்ஜுனன் வந்து எவ்வளோ இரக்க மனசா இருந்தால் அது வந்து பாவம்னு நினைக்கிறாரு. அதுக்கு என்ன பகவான் செய்கிறாரு சொல்றாரு, 2.33லேருந்து 38 அண்ட் 38 டு 53 வரையில் உள்ள ஸ்லோகங்கள்ல பக்தி செயல்பாட்டில் பாவம் இல்லை. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நம்ம பகவானை முன்னிறுத்தி அவரை சென்றுபடுத்தி நம்ம எந்த காரியம் செஞ்சாலும் அதனால வர விளைவுகள் நம்ம வந்து பாதிக்காது. அதனால உனக்கு எந்த பாவமும் ஏற்படாது, நீ என்னகிட்ட அர்ப்பணிச்சிரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது வந்து குடும்ப பாரம்பரியத்தை சொல்றாரு. வர்ண சங்கரம் ஏற்படும், அதாவது பெண்கள்லாம் வந்து கற்பு நெறி தவறுவார்கள். அப்புறம் வந்து பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து வர்ண சங்கரத்தில் பிறக்கும். அதனால முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, கண்டிக்கிறதுக்கு ஆள் இருக்காது குடும்பத்தில் பெரியவங்க இல்லாமல், அப்படின்னு நெறி கெட்டு போகும், அதனால பாரம்பரியம் கெட்டு போகும் அப்படின்னு எல்லாம் சொல்றாரு. அதுக்கு என்ன சொல்றாரு அவர், 2.45லேருந்து 3.24 போட்டிருக்கு, சாரி. அதில் என்ன சொல்றாரு, வர்ண சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருங்கள் அப்படிங்கிறாரு. அதாவது நீ வந்து அதர்ம ஆட்சி நடந்ததுன்னா அந்த ராஜ்யத்தில் எல்லாமே அப்படிதான் நடக்கும். ஒரு நல்ல ராஜா இல்லைன்னா அந்த நாட்டு மக்கள் வந்து நெறி தவறி நடப்பாங்க. அதே சமயத்தில் ஒரு நல்லவன் ஆட்சி புரிஞ்சான்னா அந்த நாட்டில் இருக்க மக்களும் என்ன செய்வாங்க, மன்னன் எவ்வழி மக்கள் அவ்வழி அப்படிங்கிற பாதையில் போவாங்க. அப்போ மன்னன் வந்து நல்லவனாக இருக்கும் பொழுது மக்களும் நல்வழியில் போகும்பொழுது அந்த வர்ண சங்கரம் ஏற்படாது, நீயே ஒரு முன்மாதிரியா இரு அப்படின்னு வந்து சொல்றாரு. கடைசியா இருமனம், அவர் போர் புரியலாமா வேணாமா அப்படின்னு ஒரு டுவாலிட்டி வருது அவருக்கு. அதுக்கு என்ன பகவான் சொல்றாரு, 2.41ல உறுதியுடன் ஆண்டவருக்கு சேவை செய்யுங்கள். பகவானுக்கு தொண்டாற்றும் பொழுது இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு எல்லாம் யோசிக்கவே வேணாம். ஒரே வழி, பகவானை முன்னிறுத்தி அவருக்கு நம்ம தொண்டாற்றணும். அந்த நிலையில இப்போ திடமான மன உறுதி படைச்ச அந்த சோபர்மன் பார்த்தோம். ஒரு ஆமை வந்து தன்னோட கூட்டுக்குள்ள எப்படி தன்னுடைய எதிரிகளை கண்டோன்னா தன்னுடைய கை கால் தலையெல்லாம் உள்ள இழுத்துக்குதோ, அது போல ஒரு திடமான உறுதி கொண்டவன் என்ன செய்வான் வந்து அவனுடைய பாதை எதுவோ அதுலேயே முன்னேறி போயிடுவானே தவிர அடுத்த வழிகளை பல கிளைகள் கொண்ட அந்த மாதிரி வழிகளில் ஈடுபட மாட்டான். அந்த மாதிரி திடமான உறுதியோட நீ செயல்படணும் அப்படிங்கிற வரையிலும் 2 சாப்டரில் நம்ம பார்த்துட்டோம். இன்னைக்கு 3வது சாப்டரு, அதோட சுருக்கம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. என்ன சொல்லியிருக்கு, 3.1லேருந்து 2 வரையிலும் துரத்தல் அல்லது செயல். அதாவது என்ன சொல்லியிருக்குது, ஒரு செயலை வந்து அவர் செய்யணுமா அல்லது பக்தியோட செயல்படணுமா அப்படிங்கிறது இப்போ வந்து அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் வருது. என்ன பகவான் என்ன சொன்னார், எந்த செயலை செய்யறதும் பலன் கருதாமல் செய்ய அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால இவருக்கு செயலை செய்யணுமா வேணாமான்னே ஒரு குழப்பம் வந்துடுது, அதை கேட்குறாரு. அடுத்தது 3.3லேருந்து 3.9 வரையிலும் நிஷ்காம கர்ம யோகா எப்படி செய்யறது, ஞான யோகாவா நிஷ்காம கர்ம யோகாவா, இதுக்கு ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் என்ன, எதை செய்யணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம படிக்க போகிறோம். நியதம் குரு கர்ம, அதாவது எந்த கர்மாவை நம்ம செய்யணும் அப்படிங்கிறது. கர்ம அடுத்தது வந்து 3.10லேருந்து 16 வரையிலும் உள்ளதில் கர்ம காண்டாவுக்கும் கர்ம யோகத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்க்க போகிறோம். பிரவர்த்திதம் சக்கரம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகம் வழியாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு இந்த 16 வரையிலும் தான் பார்க்க போகிறோம், இருந்தாலும் முழுசும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துடலாம். அடுத்தது 17லேருந்து 35 வரையிலும் எடுத்துக்காட்டாக வழி நடத்துங்கள், முன்மாதிரியாக எப்படி நடக்கிறது. இப்போ வந்து ஆசரதி ஸ்ரேஷ்டர், அதாவது ஒரு பெரிய மனிதன் எந்த வழியில் போவானோ அந்த வழியை தான் மக்களும் பின்பற்றுவார்கள் அப்படிங்கிறத வந்து சொல்லப்பட்டிருக்கு. கடைசியாக 36லேருந்து 43 வரையிலும் மிகப்பெரிய எதிரி யாரு, நம்மளுக்கு யாரா எதிரியாக இருக்காங்க, இக வைரினம் எது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ வந்து நம்ம 3.1லேருந்து 16 வரையில் உள்ள ஸ்லோகங்களை தான் நம்ம இன்னைக்கு பாடமாக எடுத்துக்கிறோம். அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இந்த படம் கொடுத்துருக்குறாங்க. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரதம் இருக்குது, ஒரு வண்டி. அந்த வண்டியில் யார் உட்காந்துருக்கா? இங்கே உட்காந்துருக்கிறது வந்து ஆத்மா. ஆத்மான்னா யார்? நம்ம தான். நம்முடைய ஆத்மாவை தான் வந்து நம்ம இந்த உடலுங்கிற அந்த வண்டியில் நம்ம உட்காந்துருக்குறோம். இந்த வண்டியை வந்து நம்ம உடலாக எடுத்துக்கணும். இந்த வண்டிங்கிற உடலில் நம்ம ஆத்மா வந்து பயணம் சென்னுது. அதை யார் ஓட்டுறா அப்படின்னா நுண்ணறிவு. நம்மளுடைய அறிவு தான் வந்து என்ன செய்யுது, இந்த வாழ்க்கையை வந்து நடத்திக்கிட்டு போகுது. அதுக்கு வந்து எது குதிரைகளாக பயன்படுது அப்படின்னா நம்மளுடைய பஞ்ச இந்திரியங்கள். நம்மளுடைய இந்திரியங்கள் என்னென்ன? கண்ணு, காது, மூக்கு, கை, வாயின்னு சொல்லக்கூடிய அந்த ஞானேந்திரியங்கள் 5 தான் வந்து என்ன செய்யுது, 5 குதிரைகளாக நம்ம வந்து இந்த வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு பயன்படுது. அது 5 குதிரைகள். சரி, இந்த குதிரைகளுக்கு பூட்டப்பட்ட அந்த கடிவாளம் எது அப்படின்னா நம்ம மனசு. அப்போ இந்த புலன்கள்ங்கிற குதிரைய மனம்ங்கிற கடிவாளம் கொண்டு அறிவு, நுண்ணறிவுங்கிற அந்த புத்தி, அந்த ஓட்டுவன், அந்த டிரைவர் அவன் கொண்டு இந்த ஆத்மா என்ன செய்யுது, இந்த உடல்ல பயணம் பண்ணுது. இப்போ அந்த புலன்கள் எல்லாம் யார் கட்டுப்படுத்தணும் அப்படின்னா நம்ம அறிவு. இந்த இடத்துல உட்காந்துருக்க அறிவு தான் கட்டுப்படுத்தணும். மனம் வந்து கடிவாளமாக பிடிச்சி இழுக்குது. அறிவு தான் வந்து ஓட்டுறவனாக இருக்குது. அப்போ அவங்க கையில் தான் வந்து இது இருக்குது. அப்போ நம்ம அறிவை கொண்டு என்ன செய்யணும், நம்ம புலன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். புலன்களையும் மனசையும் கண்ட்ரோல் பண்ணினா மட்டும்தான் நம்மளுடைய போக வேண்டிய பாதைக்கு நம்மளால் போக முடியும். இதுதான் வந்து இந்த கர்மயோகத்தோட கன்க்ளூஷன். நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் எப்படி ஒருத்தவங்க கர்மயோகம் செய்யணும் அப்படிங்கிறதுக்கான வழிமுறையை இங்கே ஒரு படமாக காட்டியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் யார் படிக்கிறீங்க மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. படி அருள்மொழி படிக்கிறேன். படி. அர்ஜுன உவாச்ச த்யாயேசி சேத் கர்மணாஸ்தே மதா புத்திர் ஜனார்தனா தத் கிம் கர்மாணி கோரே மமம் யோஜசி கேசவா. அர்ஜுனன் கூறினான், ஜனார்தனை, கேசவனே, பலன் நோக்கு செய்வது செயல்களை விட புத்தி சிறந்தது என்றால் கோரமான இப்போரில் தாங்கள் என்னை பலவந்தமாக ஈடுபடுத்துவது ஏன்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது இப்போ என்ன சொல்றாரு அர்ஜுனனுக்கு வந்து இப்போ டவுட்டு. என்ன சொல்றாரு? பலநோக்கு செயல்களை விட, இப்போ வந்து 2வது சாப்டர்ல அவர் சொல்லிட்டாரு, எந்த வித பலன்களையும் எதிர்பார்க்காம உன்னுடைய கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு பகவான் சொல்லிட்டாரு. நான் வந்து பலனை எதிர்பார்க்காம செய்யக்கூடிய செயல்களை விட நீ புத்தி சிறந்தது அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த இந்த போரை எதுக்காக என்னை வந்து பலவந்தமா ஈடுபடுத்துறீங்க? நான் எதுக்கு இந்த போரை செய்யணும் அப்படின்னு வந்து அவர் பகவான்கிட்ட அவருக்கு கேட்கிறாரு. ஏன்னா அவர் போர் புரிய விருப்பம் இல்லை அர்ஜுனருக்கு. அதனால எந்த சாக்கை வச்சுட்டு போர் புரியாம இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து கேட்கிறாரு. போர் புரிஞ்சா அதோட பலன் கிடைக்கும், ஒண்ணு ராஜ்யம் அல்லது சொர்க்கம். அப்ப அதை விட நான் வந்து புத்தி தான் சிறந்ததுன்னா நான் எதுக்கு இந்த போர் புரியணும் அப்படின்னு அவருடைய சந்தேகம் கேட்கிறாரு. 2 அடுத்தது யார் படிக்கிறீங்க மாதாஜி? அம்பிகா மாதாஜி படிங்க மாதாஜி. व्यामिश्रेणवे वाक्येन बुद्धिं मोह एषिव मे तत् एदं वद निश्चित्य येन श्रेयो अहम् अप्नुयाम्. 2 வழிகளை ஒன்று போல கூறும் உமது அறிவுரையால் எனது புத்தி பேதலிக்கின்றது. எனவே எனக்கு மிகவும் நன்மையானது எது என்பதை முடிவாக கூறுவீராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப 2 வழிகள். என்ன 2 வழிகள் பகவான் சொன்னாரு? யாராவது சொல்ல முடியுமா? ஒண்ணு சாங்கிய தத்துவம். சாங்கிய தத்துவம் வழியா ஒருத்தவங்க வந்து என்ன செய்வாங்க, பகவானை வணங்குறாங்க. இன்னொருத்தவங்க வந்து கர்மயோகம் செஞ்சு பகவானை வழிபாடு பண்றாங்க. அதாவது சாங்கிய யோகம் சிறந்ததா, கர்மயோகம் சிறந்ததா? இது 2மே 2 வழியா இருக்கு. 2 வழியும் வந்து பகவானை சென்று சேர்ற வழிதான். ஆனாலும் இப்ப பகவான் வந்து 2யுமே சொல்லதுனால இவருக்கு ஒரு குழப்பம் வந்துருது ஒரு மனசுக்கு. பகவான் குழப்பணுங்கிற எண்ணம் அவர் கிடையாது. அவரை கொண்டு, அர்ஜுனனை கொண்டு நம்மளை போல சாதாரண மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அர்ஜுனனுக்கு அந்த மனசுல அந்த எண்ணங்களை ஏற்படுத்தி அவர் அந்த கேள்விகளை கேட்க வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக அவர் வந்து இந்த மாதிரி ஒரு நாடகம் ஆடுறாரு. அப்போ வந்து அர்ஜுனர் இதான் கேட்கிறாரு, எது சிறந்தது, 2 வழிகள்ல எது சிறந்தது அப்படிங்கறத நீங்க எனக்கு சொல்லுங்க அப்படின்னு வந்து பகவான்கிட்ட கேட்கிறாரு.
இந்த 3.47 நம்ம படிச்சிட்டோம். கர்மண்யேவதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பலஹேதுர்பூர்மா தே சங்கோஸ்து அகர்மணி. என்ன சொன்னாரு? உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. நம்ம வந்து நமக்குன்னு பிரெஸ்கிரைப்டு டியூட்டி, டூ யுவர் பிரெஸ்கிரைப்டு டியூட்டி. அவங்கவுங்களுக்கு இன்னும் விதிக்கப்பட்ட கடமைகளோ, ஒரு தந்தையா இருக்கிறவங்க குடும்பத்தை வந்து காவல் பண்ணணும். அவங்க வந்து என்ன பண்ணணும்? வெளியில போய் சம்பாதிக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும். ஒரு தாய் வந்து என்ன செய்யணும்? குழந்தைங்களை அரவணைச்சு அவங்கள பாதுகாக்கணும், அவங்களுக்கு வேண்டிய தேவைகளை நிறைவேற்றணும். குழந்தைங்க என்ன செய்யணும்? அவங்க பள்ளிக்கூடம் போகணுமோ, காலேஜுக்கு போகணுமோ, படிக்கிறது அவங்களுடைய கடமை. அப்படி அவங்கவுங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமையை மட்டுமே செய்ய அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. அதோட பலனை பத்தி நீ நினைக்காத. தந்தை வந்து கல்யாணம் பண்ணி தந்தை வந்து நான் சம்பாதிக்கிறேன்னா அந்த சம்பாத்தியம் போது நானே எடுத்துக்குவேன், என் குடும்பத்துக்கு ஒன்றும் தரமாட்டேன்னு போனா என்ன ஆகும்? குடும்பம் ஒன்னா இதாயிடும் இல்லையா? குடும்பமே வீணா போயிடும். அந்த மாதிரி பலன்கள்லாம் ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிறாரு. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாது. நான் தான் செய்யறேன், அதனால அதோட பலன் வந்து என்ன சேர்ந்தது அப்படிங்கறத என்ன நீ நினைக்காத. ஏன்னா பகவானுக்கு அர்ப்பணிச்சு செய்யும் பொழுது அதோட நல்ல தீய விளைவுகள் பகவானுக்கு சென்றடையுது. அதே சமயத்துல நான் எந்தவித பலனையும் எதிர்பார்க்காம நான் கடமை செய்யணும்னா எதுக்கு நான் கடமை செய்யணும்? செய்யாம நான் சும்மா இருந்துருவேனே. இப்ப அர்ஜுனனை தானே சொல்றாரு, நான் போர் புரியாம இருந்துடுறேன் அப்படின்னு. அந்த மாதிரி கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. அவங்கவுங்களுக்குன்னு உள்ள கடமையை அவங்க செஞ்சுதான் ஆகணும். அதே சமயம் பற்று இல்லாம செய்யணும். அதே சமயம் அந்த விளைவுகள் அந்த நான் தான் செய்யறேங்கிற எண்ணம் இல்லாம செய்யணும். இதுதான் வந்து நம்ம 2.47 நமக்கு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம்னு ரிப்பீட்டடா வருது. இப்ப வந்து இங்க வந்து என்ன செய்யறாங்க? இப்போ வந்து இந்த மாமரம் இருக்கு, பழம் பழுக்குது. அது ஒன்னே விழுத்துறாது. என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் விதை. அந்த விதையை வந்து மண்ணுல நட்டு அது வந்து என்ன செய்யும்? முளை விட்டு ஃபர்ஸ்ட் வரும், அப்புறம் ஒரு செடியா வரும், அப்புறம் அது கொஞ்சம் வளரும். வளர்ந்த பிற்பாடு பெரிய மரமாகி அது ஒரு குறிப்பிட்ட வருஷம் கழிச்சுதான் என்ன செய்யும்? அது பூ வச்சு காய் காய்ச்சி பழமா வரும். அந்த பழம், அந்த மாம்பழம் வருதுன்னா அதுக்கு பல காலம் பிடிக்குது. அதை வந்து நம்ம வந்து என்ன செய்யணும்? நம்ம விதைச்சிட்டோம், நம்ம அந்த பழுக்கக்கூடிய மரங்கள் அனைத்தும் என்னோடது அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. நம்ம வந்து விதைக்கிறது நம்மளுடைய கடமை, பிற்கால சந்ததியர்களுக்கு உதவும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் நம்ம செய்யணும். இதை வந்து பகவானுக்கு அர்ப்பணிச்சு நம்ம சாப்பிடும் பொழுது அந்த கர்மத்தோட விளைவுகள் வந்து நம்மளை என்ன செய்யாது? பாதிக்காது. அப்படிங்கறதுதான் நம்ம வந்து இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. இப்ப அர்ஜுனன் வந்து கேக்குறாருல, 2 வழிகளை போடுற ஒரே மாதிரி சொல்றீங்களே, எந்த வழியை நான் பின்பற்றணும் அப்படின்னு கேக்குறாரு. திஸ் வே, தி அதர் வே, தட் வே, எந்த வே நான் பின்பற்றணும் அப்படிங்கிறாரு. ஒரு வழி என்ன சொல்லியிருக்கு இங்க வந்து, ஒருத்தவங்க வந்து இது பண்றாங்க, மனசால தியானம் பண்றாங்க உட்கார்ந்துகிட்டு. தியானத்தின் வழியா பகவான அடையலாம். அது வந்து தியான யோகம், நம்ம பின்னாடி படிப்போம். அந்த மாதிரி ஒரு தியானத்தின் மூலமா பகவானை அடையக்கூடிய ஒரு வழி சாங்கிய யோகம்னு கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி செய்யறாங்க. இன்னொரு வழி என்ன? இங்க பக்தி யோகம். இது வந்து இது இங்க பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் என்ன பண்றாரு? பக்தி யோகம் தான் செய்வாரு. இலங்கைக்கு போறாரு சீதா தேவியை கண்டுபிடிக்க. அங்க போன பிற்பாடு அவங்க என்ன பண்றாங்க? சிறை பிடிச்சு அழைச்சிட்டு போய் ஆஞ்சநேயர் வாள்ல நெருப்பை கட்டி விடுறாங்க. அப்ப அவர் என்ன செய்யறாரு? அந்த வாள்ல இருக்க நெருப்பால இந்த லங்கை நகரத்தையே அவர் அழிக்கிறாரு. அது செய்யலாமா அந்த காரியத்தை? வன்முறை இல்லையா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஆனா அவர் யாரை அழிச்சாரு? அதர்மிகள் இருக்க பக்கம்தான் இந்த வந்து தீ எரியுதே தவிர நல்லவங்க இருக்கக்கூடிய விபீஷ்ணர்லாம் இருக்கக்கூடிய அந்த பக்கம் தீ அண்டவே இல்லையா. அது யாருக்காக செய்யறாரு? ராமருக்காக அவர் செய்யறாரு. ராமர் மேல கொண்ட பக்தியினால அவர் அந்த காரியத்தை, வன்முறையும் அந்த இடத்துல சிறந்தது. அது கர்ம யோகம் அப்படிங்கிற நிலையில வருது. அப்ப இது வந்து கர்ம யோகம் செய்யணுமா அல்ல தியானம் செய்யணுமா, எந்த வழி சிறந்தது அப்படிங்கிறத அர்ஜுனருடைய கேள்வியா இங்க இருக்குது. காந்திமதி மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கிறோம். லோகேஸ்மின் திவிவிதா நிஷ்டா புரா புரோக்தா மயானக ஞான யோகேன சாங்கியானாம் உத்தம் உசோபத்தரான முழுமுத கடவுள் கூறினார்.
பாவங்களற்ற அர்ஜுனனே, இருவகையான மனிதர்கள் தன்னுணர்விற்காக முயல்வதாக முன்பே விளக்கினேன். சிலர் சாங்கிய தத்துவ போதனைகளாலும் சிந்தனைகளாலும் பிறர் பக்தி தொண்டினாலும் தன்னுணர்வினை அடைய முயல்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே இப்ப என்ன கிருஷ்ண சொல்றது? மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒண்ணே ஒண்ணு, இதுல ஆ, வந்து கடைசி ஒரு பாட்டு வந்து விடுபட்டு இருக்கு ஸ்லோகத்துல. அப்படியா? லோகே ஆ, அஸ்மின் ஆ, ஆ, ஆமாங்க. அது படிச்சு ஆமா. மயா ஞான யோகேன சாங்கியானாம் கர்ம யோகேன யோகினாம். ஹரே தேங்க்யூ கிருஷ்ண. மாதாஜி. இதுல ஸ்லைட்ல விட்டுருக்காங்க. கரெக்ட். தேங்க்யூ மாதாஜி. புக்கில் இருக்குங்க, நான் புக்கை கவனிக்கல. ஓகே, சாரிங்க. புக் இருக்கவங்க புக்கு பார்த்து படிச்சிருங்க. புக்கு இருக்குங்க, நான் அதை கவனிக்கல. ஓகேங்க. சரி, பரவாயில்ல. இப்ப வந்து இதுல வந்து 2 இது சொல்லி இருக்கிறாங்க. அதுதான் இப்ப பாத்தீங்கன்னா ஞான யோகேன சாங்கியானம்னா என்ன? சாங்கிய தத்துவப்படி, சாங்கிய தத்துவம்னா 2, அதாவது ஒரு ஜட உலகம், ஆத்மா, இத பத்தி எல்லாம் ஆராய்ச்சி பண்றது. ஆராய்ச்சி பண்ணி அதை பத்தி தெரிஞ்சுக்கிறது. அது தெரிஞ்சுக்கிறதுனால பக்தி நிலைக்கு உயர்றது. இதுதான் சாங்கிய தத்துவ சிந்தனைகள். அது ஒரு வழியில வந்து பகவானை அடையறதுக்கான ஒரு வழியாதான் சொல்லப்பட்டிருக்கு. சில பேர் என்ன செய்யறாங்க, பக்தி தொண்டினால தன்னுணர்வு அடைகிறாங்க. இப்ப ஆஞ்சநேயர் போல அவங்க வந்து பகவானை தவிர வேற ஒண்ணுமே ராமர் என்ன நினைக்கிறாரோ அதை தான் அவர் செய்யறாரு. அந்த மாதிரி பக்தி தொண்டின் மூலமா தன்னுணர்வு அடைய முயல்கின்றன. ஆக 2 வகையான மனிதர்கள் இந்த உலகத்துல, அதுதான் கர்மயோகம் அப்படின்னு வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. 2 வகையான மனிதர்கள் இங்க காட்டியிருக்காங்க. இவர் வந்து என்ன செய்யறாரு, சாங்கிய தத்துவ யோகம். இவர் தன்னுடைய மனசால, தன்னுடைய அறிவை கொண்டு அவர் வந்து தத்துவ ஞானத்துல வந்து அவர் வந்து ஈடுபடுறாரு. பகவானை பற்றிய விஷயங்களை அதன் மூலமா அவர் வந்து அடையிறாரு. இன்னொன்னு என்ன, கர்மயோகம். இப்ப வந்து குரு பரம்பரை இங்க காட்டியிருக்கிறாங்க. இங்க பகவான் கிருஷ்ணர் இருக்கிறாரு. கிருஷ்ணர்ட்ட இருந்து யாரு, பிரம்மாவுக்கு வருது. பிரம்மாட்ட இருந்து நாரதர், நாரதர்ட்ட இருந்து வியாசர். இப்படி படிப்படியா வந்து என்ன செய்யுது, குரு பரம்பரை மூலமா இப்ப நமக்கு ஸ்ரீல பிரபுபாதா வழியில நம்ம எப்படி கர்மயோகம் பண்ணணும், நம்ம எப்படி சாதன பக்தி பண்ணணும் அப்படிங்கறத நம்ம இஸ்கான்ல நமக்கு சொல்லி தராங்க. இப்படி நாம வந்து பக்தி யோகத்துல நம்ம ஈடுபட்டு இருக்கிறோம். ஆனா சாங்கிய தத்துவத்தின் வழியாகவும் சில பேர் வந்து தன்னுணர்வுக்கு முயற்சி செய்யறாங்க அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. இது படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கோமதி மாதாஜி படிக்கிறீங்களா மாதாஜி? 4th ஸ்லோகம். கோமதி மாதாஜி. இந்த படிக்கிறேன் மாதாஜி. ஓகே மாதாஜி. நா கர்ம மானாம் அனாரம்பான் நைஷ்கர்மயம் புருஷோ ஸ்வினுதே நாச சந்நியாஸ்யன்னாத் ஏவ சத்திம் சமதி கச்சதி. செயல்களிலிருந்து விலக்கிக் கொள்வதால் விளைவுகளிலிருந்து ஒருவன் விடுதலை பெற முடியாது. துறவால் மட்டும் பக்குவம் அடைவதால் என்பது இயலாததாகும். ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன கொடுத்திருக்கிறாங்கன்னா, இதுவும் பார்த்துட்டு நம்ம அடுத்தது போவோம். மதமும் தத்துவ ஞானமும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை அப்படிங்கிறாங்க. மதம்னா என்ன, நம்ம வந்து என்ன நமக்கு சொல்லப்பட்டிருக்கோ அப்படியே நமக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கோ, அதாவது நம்ம நம்ம தத்துவ ஞானம் இருக்கு இல்லையா, தத்துவ ஞானம் இல்லாம மதம் வந்து ஒரு தத்துவமற்ற மதம் வந்து வெறும் மன எழுச்சி அப்படிங்கிறாங்க. எது ஒண்ணுனாலும் இப்ப கடவுளுங்கிற ஒரு தத்துவத்தை நம்ம எடுத்துக்கிறோம்னா அதுக்கு ஒரு மதம் வந்து நமக்கு தேவைப்படுது. இந்து மதம் அப்படிங்கிற ஒரு மதத்தை நம்ம வந்து வச்சுக்கிறோம். அந்த இடத்துல தத்துவம் இல்லைன்னா அது வந்து வெறும் மன எழுச்சி. அதே சமயத்துல மதமற்ற தத்துவமும் மனக்கற்பனை அப்படிங்கிறாங்க. மதம் இருக்கு ஆனா தத்துவமே இல்லை, சும்மா வெறும் மதம். நிறைய மதங்கள் அது மாதிரி இருக்குது. அந்த புத்த மதத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு எந்தவித தத்துவமும் இல்லை, அஹிம்சை தவிர வேற ஒண்ணுமே சொல்லல. அந்த மாதிரி ஒரு சொல்லக்கூடியதும் மனக்கற்பனை. அது மாதிரி 2 ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையவை அப்படிங்கறத இங்க சொல்லி இருக்கிறாங்க. இது இப்ப மாதாஜி படிச்சாங்க. என்ன சொல்றாங்க, செயல்களிலிருந்து விலகி கொள்வதால். இப்போ ஒரு செயல் செய்யணும், நமக்குன்னு விதிக்கப்பட்ட ஒரு செயல்கள். முதல்ல சொன்ன மாதிரி ஒரு தாயோட செயல், ஒரு தந்தையோட கடமை என்னென்னு பார்த்தோம். அதுல இருந்து விலகிக்கிறதுனால ஒரு தத்துவம் யாருன்னா விடுதலை அடைய முடியுமான்னா விடுதலை அடைய முடியாது. அவங்கவுங்க செய்ய வேண்டிய கடமையை அவங்க செஞ்சுதான் ஆகணும். ஏன்னா இந்த உடலை நம்ம எடுத்துட்டோம். இந்த உடலை எடுத்த பிற்பாடு அவங்கவுங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமையை நம்ம செஞ்சுதான் ஆகணும்.
துறவால் மட்டும் பக்குவமடைதல் என்பதும் இயலாததாகும். இப்ப நான் எந்த கடமையும் நான் செய்யல, நான் சந்நியாசம் போறேன் அப்படின்னு அவங்க போனாங்கன்னா, அவங்க அதுல போய் பக்குவமான நிலை, இறைநிலை அவங்க அடைஞ்சிருவாங்கன்னா, அதுவும் அடைய முடியாது. ஏன்னா அவங்க தன்னுடைய கடமையை விட்டுட்டாங்க. அந்த கடமையை பூர்த்தி பண்ணாம அவங்க சந்நியாசத்துக்கு போனாலும் அது எந்த விதமான நல் வினையையும் அது கொடுக்காது அப்படிங்கறத இங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அதுதான் இங்க பாத்தீங்கன்னா செயல். ஒருத்தவங்க என்ன செய்யறாங்க, காலில் ஷூ கட்டிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு செயலா இங்க காட்டப்பட்டிருக்கு. விளைவு என்ன, இங்க ஒரு கம்பியை பிடிச்சிட்டு தொங்குற மாதிரியோ ஏதோ ஒன்று செய்யுது. அதாவது எந்த ஒரு செயலுக்கும் அதோட விளைவுங்கிறது ஒண்ணு உண்டு. நம்ம அதுல அது என்ன மாதிரி செய்யறோங்கிறத பொறுத்து, நல்ல விளையா, நல்ல செயலா, இல்ல தீய செயலா அப்படிங்கறத பொறுத்து அதோட விளைவுங்கிறது நமக்கு கண்டிப்பா உண்டு. எந்த செயலுக்கும் பின்விளைவு இல்லாம இருக்கவே இருக்காது அப்படிங்கிறதுக்கு தான் இங்க அதை உதாரணமா சொல்லி இருக்கிறாங்க. பக்குவமற்ற துறவினால் எந்த பலனும் இல்லை. இப்ப ஒரு துறவி என்ன பண்றாங்க, இங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு குதிரை மேல ஏறி போறாங்க. அந்த குதிரை பிடிச்சி அவங்களை கீழே தள்ளிடுது. அது எதுக்காக இதை சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, பக்குவமற்ற ஒரு துறவு எப்படி இருக்கும்னா இந்த மாதிரிதான். போய் முழுமை அடைய மாட்டாங்க. அந்த துறவரத்துல அவங்க முழுமை அடைஞ்சு இறைவனை அடைய மாட்டாங்க. பாதியிலே வீழ்ச்சி அடைவாங்க. அதுதான் இதுக்கு உதாரணமா இங்க ஒரு குதிரை ஒரு மனிதனை தள்ளி விடுறத இங்க காட்டியிருக்கிறாங்க. ஆனா விதிக்கப்பட்ட கடமைகளின் நோக்கம் ஒருவரது இதயத்தை தூய்மைப்படுத்துவது ஆகும். என்ன சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகள், அந்த கடமைகளோட நோக்கம் எது, அது செய்யறதுனால அந்த நோக்கம் எப்படி நிறைவேறுதுன்னா நம்ம திருப்தி அடைகிறோம். மனசு முதல்ல திருப்தி அடையுது, நம்மளுடைய கடமையை நம்ம கரெக்டா செஞ்சுட்டோம். அந்த கடமையை நம்ம செஞ்ச திருப்தி எடுத்தாலே நம்ம இதயத்துல இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் தானே நீங்கிடும். நம்ம செய்யாம இருந்தாதான் ஒரு குற்ற உணர்வு உண்டாகும். ஐயோ நம்ம செய்யலையே, நம்ம செய்யாதனால அவங்க பாதிக்கப்படுறாங்களே அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு எல்லாம் உண்டாகும். ஆனா அதை கரெக்டா நம்ம செய்யும் பொழுது நம்முடைய இதயம் தூய்மைப்படுத்திடுது. தூய்மைப்பட்ட இதயத்துல என்ன வரும், இறைவன் அங்க அந்த இடத்துல அமருவார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் நம்முடைய கர்மங்கள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுக்கான உதாரணம். விதிக்கப்பட்ட கடமைகள் பற்றுதலின்றி செய்து படிப்படியாக ஆன்மீக முன்னேற்றம் அடையவும். அதாவது எப்படி செய்யணும், படிப்படியா முன்னேறணும். நம்ம இந்த கடமையை தான் செய்ய சொல்லியிருக்காங்களே அப்படின்னுட்டு நம்ம அந்த கடமைகள்ல பற்றுதல் வைக்கக்கூடாது. இப்ப வீட்டுல இருக்க குடும்ப உறுப்பினர்கள் மேல நம்ம என்ன செய்யணும்னா பாசம் வைக்கலாம், ஆனா பற்று வைக்க கூடாது. பாசத்துக்கும் பற்றுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பாசம்ங்கிறது நம்ம கடமையா செய்யறது. நம்மளை சேர்ந்தவங்க இவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் நம்ம செய்யணும், அவங்க நம்மளதான் நம்பி இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பாசத்தோட செய்யறது. ஆனா பற்றுதல் என்ன, அவங்க மேல அபரிமிதமான அன்பு செலுத்தி அவங்க இல்லைன்னா நம்மளால தாங்க முடியாதுங்கிற அந்த நிலைக்கு போறது பற்று. அதிகமான பற்று வைக்கிறது பற்றுதல், ஆசை. அந்த நிலையில நம்ம செய்யக்கூடாது. நம்ம வீட்டுல செஞ்சாலும் சரி, அது வெளியில செஞ்சாலும், ஆன்மீகத்துல செஞ்சாலுமே சரி, நம்ம எப்படி செய்யணும்னா நம்முடைய கடமையா செய்யணும். கோயிலுக்கு போறது கூட பகவானுகிட்ட போய் நம்ம கோயிலுக்கு போகணுங்கிறது நம்முடைய கடமையை தவிர, அங்க போய் அவர்கிட்ட என்ன செய்யக்கூடாது, நமக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு பேரம் பேசக்கூடாது. அது அந்த இடத்துல பற்றுதல் வந்துடும். அந்த மாதிரி ஆன்மீகத்திலேயே கடமையா செய்யணும். அந்த மாதிரி படிப்படியா நம்ம முன்னேறினா ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடையலாம். இங்க நம்மளுடைய ஆச்சாரியர்கள்லாம் அதுதான் நமக்கு இங்க வழிகாட்டி இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். 5 படிங்க மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. நஹி கச்சித் க்ஷணம் அபி ஜாது திஷ்டத்ய கர்ம கிருத் காரியதே ஹயவசஹ கர்ம சர்வ பிரகிருதி ஜெய் குணைஹ. பௌதிக இயற்கையிடம் இருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற்போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் ஏதும் இன்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றனர். எனவே ஒரு கணம் கூட செயல்கள் எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்கும் சாத்தியம் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நஹி கச்சித் க்ஷணம் அபி அப்படின்னா ஒரு நிமிஷம் கூட நாம என்ன செய்ய முடியாது, செயல் இல்லாமல் இருக்க முடியாது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், உட்கார்ந்து தானே இருக்கோம், எந்த விதம் செயலும் செய்யல அப்படின்னா நம்ம மனம் செயல்பட்டு இருக்கு அந்த இடத்துல. தூங்கும் போது பார்த்தா கூட நம்மளுடைய உணர்வுகள் அடங்கி நம்ம தூங்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம மனசு கனவு காணும்.
அந்த எல்லாம் என்ன செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, நம்ம மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறோம், செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா நம்ம உடல் அசையாம இருக்கிறதுனால நம்ம செயல்படாம இருக்கோம் அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. ஒரு கணம் கூட நம்ம யாராலையும் மனசோ அல்லது இந்த உடலோ செயல்படாமல் இருக்கிறதுங்கிறது சாத்தியமே இல்லை. எதனால? இந்த பௌதிக இயற்கையிலிருந்து பெறக்கூடிய குணங்கள், அந்த 3 விதமான குணங்கள், சத்துவம், ரஜஸ், தமஸ், அந்த 3 குணங்களுக்கும் நமக்கு எந்த அளவுக்கு எந்த குணங்கள் நம்மளை ஆட்படுத்துதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எந்த வித சுதந்திரமும் இல்லை நமக்கு. நம்ம கட்டுண்ட ஆத்மா, கண்டிஷன் சோல் அப்படிங்கிறோம். எதுல கட்டுண்டு இருக்கோம்? அந்த 3 குணங்களால கட்டுண்டு இருக்கோம். நமக்கு எந்த வித சுதந்திரமுமே கிடையாது. அந்த குணங்களுக்கு அடிப்படையில நம்ம இந்த விதமான செயல்களை செய்யறதுக்கு நாம வற்புறுத்தப்படுகிறோம், செஞ்சுதான் ஆகணும். நமக்கு எந்த குணம் இருக்குதோ அந்த குணத்துக்கு தகுந்த வேலையை நாம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒண்ணு பிரகிருதி, அதாவது நம்ம பௌதிகத்துக்கு வேலை செய்வோம் அல்லது ஆன்மீகத்துக்கு வேலை செய்வோம். ஏதாவது 2க்கு 1 இல்ல, நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோமே தவிர செயலற்று யாராலும் இருக்க முடியாது அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஆத்மா எப்பொழுதும் ஏங்கி கொண்டிருப்பதாகும். இப்ப ஒருத்தவங்க தூங்குறாங்க, ஆனா உள்ளுக்குள்ள இருக்க ஆத்மா என்ன செய்யுது? ஏங்கிட்டு தான் இருக்குது. அவங்களோட மூச்சு வெளியில போய் சுவாசத்து மூலமா அவங்களோட உயிர் இருக்குன்னு தெரியுது. அவங்க அசைவற்று அவங்க கடந்தாலும் எப்பொழுதும் ஆத்மா ஏங்கிட்டு தான் இருக்கு அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இந்த செயல்படுதல் எதோட அடிப்படையில? குணங்களின் அடிப்படையில். இந்த 3 குணங்கள், சத்துவம், ரஜஸ், தமோங்கிற இந்த 3 குணங்களும் நம்மள என்ன செய்யுது? கண்ணுக்கு தெரியாத கயிறுகளால நம்மள கட்டுண்டு வச்சிருக்கு. அதோட அடிப்படையில தான் நாம செயல்படுறோம் அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க. நான் தொடர்ந்து ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய செயல்கள் என்னை மீண்டும் பௌதிக உலகத்துக்கு கொண்டு வருமா அல்லது கிருஷ்ணருக்கு அருகில் இட்டு செல்லுமா என்பது கேள்வி. நாம இதெல்லாம் ஒவ்வொருத்தரும் நம்மளா கேட்டுக்கணும். நம்மளே கேட்கறதுக்கு தான் இந்த கேள்வியை கொடுத்துருக்குறாங்க. நம்ம தொடர்ந்து உழைச்சிக்கிட்டு தான் இருக்கிறோம், ஏதாச்சும் ஒண்ணு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்ப எல்லாருமே பகவத்கீதை படிச்சுட்டு இருக்கிறோம். இந்த கிளாஸ் முடிஞ்சோன்னா நம்ம வீட்டுல இருக்க வேலையை செய்வோம். நம்ம செய்யக்கூடிய இந்த செயல்கள் நம்ம திரும்பவும் இந்த உலகத்துல நம்மளை கொண்டாந்து பிறவியை எடுக்க வைக்குமா அல்லது இறைவனை அடையறதுக்கு நமக்கு உதவி செய்யுமா? அப்ப நம்ம எந்த விதமான கர்மாக்களை செய்யணும், எந்த செயலை நம்ம செய்யணும், அதை சூஸ் பண்ற உரிமை நம்ம கிட்ட இருக்கு. அதை நாம புரிஞ்சுக்கணும். 6 படிங்க மாதாஜி. குமுதா மாதாஜி படிங்க மாதாஜி. குமுதா மாதாஜி. லதா மாதாஜி படிங்க மாதாஜி. லதா சந்திரன் மாதாஜி. हरे कृष्णा माताजी। ஹரே கிருஷ்ணா. कर्मेन्द्रियाणि सत्यं या आस्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा மித்யாசார ச உச்சியதே. புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைபாய விடுபவன் தன்னையே முட்டாளாக்கி கொள்கிறான். அவன் போலி மனிதன் என்று அழைக்கப்படுகின்றான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம எந்த செயலும் நமக்கு தேவையில்லாத செயல்கள்ல நம்ம ஈடுபடக்கூடாது அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம சாமியார் மாதிரி ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டு கண்ணை மூடிட்டு காதை மூடிட்டு வாய் பேசாம அமைதியா நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். ஆனா நம்ம மனசு என்ன செய்யும்? கண்ணு மூடி இருக்கு, காது மூடி இருக்கு, வாய் மூடி இருக்கு. ஆனா மனசு என்ன செய்யுது? அலைபாய்ந்துகிட்டு இருக்கு. எதை பத்தி? அந்த இடத்துல அந்த பொருளை பார்த்தோமே, இந்த இடத்துல இதை பத்தி கேட்டோமே அப்படின்னு நம்ம ஒண்ணா நினைப்போம். மனசு என்ன செய்யுது? அலைபாஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். இந்த ஹோட்டல்ல போய் நல்ல சுவையான உணவை சாப்பிட்டோமே, அந்த தியேட்டருக்கு போய் அந்த படம் பார்த்தோமே, இதெல்லாம் நம்ம மனசு என்ன செய்யுது? அலைபாய்ந்துகிட்டே இருக்கக்கூடியது. அதான் புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தினாலும் அந்த புலனின்ப பொருட்கள் மேல இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களை மனசால கட்டுப்படுத்தாதவன் எப்படிப்பட்டவன்? மித்யாச்சாரா அப்படின்னு சொல்றாங்க. மித்யாச்சாரன்னா என்ன? போலி மனிதன். இந்த பாருங்க, இந்த ஒரு சன்னியாசி வேஷம் போட்டிருக்கிறாரு. பார்க்கறது பார்த்தா காவி உடை, கையில கமண்டலம், கழுத்துல எல்லாம் உத்ராட்சம். ஆனா கையில என்ன இருக்கு? சிகரெட். இன்னொரு கையில போன். மொபைல் போன். உண்மையான துறவியா? இவர் போலி துறவி. இந்த மாதிரிதான் மித்யாச்சாரா அப்படின்னு இந்த மனிதர்களை அழைக்கிறாங்க. அப்புறம் மறுபுறம் இன்னொருத்தர் இடத்துல நேர்மையான மனிதரை பத்தி சொல்லியிருக்காங்க. மனத்தால் செயலில் உள்ள புலன்களை கட்டுப்படுத்தி முயற்சித்து, நம்மளுடைய மனசை கொண்டு நம்மளோட புலன்களோட செயல்களை எல்லாம் கட்டுப்படுத்தி முயற்சி செஞ்சு கட்டுப்படுத்தி பற்றுதல் இல்லாமல் எந்தவித ஆசையும் இல்லாமல் கர்மயோகத்தை தொடங்கினால் அவர் மிகவும் நேர்மையான மனிதர். இப்ப பாத்தீங்கன்னா இங்க பூரி ஜெகநாத் கோயில்ல ரதோற்சவம் வருஷம் நடக்கும். ஒவ்வொரு வருஷமும் ரதம் ஓடும்போது அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாருன்னா, அந்த நாட்டு ராஜா பரம்பரையில வந்தவர்,
அவர் என்ன பண்ணுவாருன்னா இந்த மாதிரி பொன்னாலான தங்கத்தால செய்யப்பட்ட ஒரு தொடப்பத்தை வச்சு கிளீன் பண்ணுவாங்க மாதாஜி. கிளீன் பண்ணுவாங்க. அப்ப வந்து அவங்க வந்து ஒரு ராஜா, அவர் எதுக்கு வந்து தொடப்பம் வச்சு துடைக்கணும்? அவர் வசதியினால பொன்னாலான தங்கத்தான தொடப்பம் வச்சிருக்கிறாரு. ஆனா அவர் எதுக்கு வந்து அதை இறங்கி செய்யறாரு? அவர் வந்து தன்னுடைய மனசால தன்னுடைய செயல்களை பக்தியில இருக்கிறாரு. பக்தி யோகம் செய்யறாரு. அவரு எந்தவித ஆசையும் அவருக்கு இல்ல. பகவானுக்கு தொண்டு செய்யணுங்கிற அந்த எண்ணம். அப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து நேர்மையான மனிதர்கள் அப்படின்னு வந்து இங்க சொல்லி இருக்கிறாங்க. இப்ப வந்து துறவிக்கும் குடும்பஸ்தர்களுக்கும் உள்ள ஒரு டிஃபரன்ஸ் இங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப வந்து ஏமாற்றுக்காரர்கள், போலி மனிதர்கள், இப்ப படிச்சோம் இல்லையா மித்யாச்சாரா பத்தி, அந்த மாதிரி அதாவது செயற்கையான துறவு, நம்ம உலகத்தை ஏமாத்துறதுக்காக ஒரு துறவு வேஷம் போட்டுக்கிறவங்க மித்யாச்சார மனிதர்கள். ஏன்னா ஒரு துறவிகிட்ட ஒரு மரியாதை செலுத்துவாங்க மக்கள் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அவங்கள வச்சு நிறைய அவங்க என்ன செய்வாங்க, பணம் தான் பறிப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் அது. அடுத்தது குடும்ப வழியில் இருப்பவர் போலி சன்னியாசை விட மேலானவர். இங்க பாத்தீங்கன்னா இந்த இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே குடும்பத்துல இருக்கிறவங்க தான். அத்தனை பேரும் என்ன செய்யறாங்க, இஸ்கான்ல போய் ஒருத்தவங்க வந்து மேளம் வாசிக்கிறாங்க, ஒருத்தவங்க வந்து கர்த்தால் வாசிக்கிறாங்க, ஒருத்தவங்க பாடுறாங்க, ஒருத்தவங்க டான்ஸ் ஆடுவாங்க. எல்லாமே என்ன செய்யறாங்க, கடமைகளை பற்றுதல் இன்றி செய்கிறார்கள். அதாவது குடும்ப வாழ்வுல இருந்துகிட்டே பகவானை வந்து துதி பண்றாங்க. அவங்க யாரை விட சிறந்தவர்கள்? அந்த போலி மனிதர்களை விட, போலி சன்னியாசியை விட இவங்க வந்து உயர்ந்தவர்கள், நேர்மையான மனிதர்கள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இதயம் தூய்மை அடையாத நிலையில் ஏற்கப்படும் சந்நியாசம் சமூகத்திற்கு தொல்லையை ஏற்படுத்தும். உண்மையான துறவி இல்லாம போலி சன்னியாசிகள் வந்து என்ன செய்யறாங்க, இந்த சமூகத்துக்கு வந்து கெடுதலை தான் கொடுக்குறாங்க. ஏன்னா சில பேர் என்ன பண்றாங்க, அப்பாவி மக்கள்லாம் வந்து அவங்கள நம்பிடுறாங்க. நம்பி அவங்க நல்லது சொல்றாங்கன்னு நினைச்சு அவங்க வெளியில போய் மாட்டிக்கிறாங்க. அந்த மாதிரி மக்களையும் அவங்க வந்து வீணா கெடுத்துடுறாங்க அப்படிங்கிறத. அதனால நம்ம யாரை பார்த்து பழகணும், யார் உண்மையான துறவி, யார் பொய் துறவி அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு நம்ம வந்து போகணும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. 8 படிங்க மாதாஜி. குமுதா மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. நியதம் குரு கர்ம தவம் கர்ம யாயோ கியர்மனக சரீர யதாத்ராபி சதே ஞா பிரசித் ஏத் அகர்மனக. உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வாயாக. செயலாற்றாமல் இருப்பதை விட இது சிறந்ததாகும். செயலின்றி இருப்பவனால் தனது உடலை கூட பாதுகாக்க முடியாது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம். நியதம் குரு கர்மத்துவம் அப்படின்னா என்ன? டூ யுவர் பிரெஸ்கிரைப் டியூட்டிஸ். உனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நீ செய்யணும். அதே சமயம் கர்ம நியாயோசி கர்ம நியாயோக கர்ம அகர்மனக அப்படின்னா என்ன? ஆக்ஷன் இஸ் சுப்பீரியர் டு இன்ஆக்ஷன். அதாவது எந்தவித செயலையும் செய்யாம இருக்கிறத விட எது சிறந்தது? அவங்க கடமைகளை செய்வது சிறந்தது. செயலாற்றாமல் இருப்பதை விட செயல் சிறந்தது அப்படின்னு வந்து சொல்றாங்க. எந்தவித கடமையும் செய்யாம இருக்கக்கூடாது, நமக்குன்னு உள்ள கடமைகளை செய்யணும். அடுத்தது என்ன? ஷரீர யாத்ராவி சதே பிரசித்தியே அகர்மனக அப்படின்னா என்ன? அவர் பாடியிலே மெயின்டைன். நம்மளுடைய உடலை பாதுகாக்கணும்னா கூட நாம என்ன செய்யணும், கடமையை செய்யணும். நமக்கு சாப்பிடணும், நமக்கு குளிக்கணும், நம்ம தூங்கணும், சாமி கும்பிடணும். ஒவ்வொன்றுக்கும் நம்மளோட உடல் வந்து அங்க உழைச்சாதான் வந்து அந்த செயலை செய்ய முடியும். ஒண்ணுமே நான் செய்ய மாட்டேன், எனக்கு எல்லாம் தானா நடக்கணும் அப்படின்னா யாரும் முடியாது. நம்மளுடைய உடலை பாதுகாக்கணும்னா கூட நாம வந்து என்ன செய்யணும், செயல் புரிஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் வழியா சொல்லப்பட்டிருக்கு. இப்ப இந்த இடத்துல உங்களுக்கு வந்து நான் ஒரு இது சொல்றேன். ஒரு உதாரணத்துக்கு, ஒரு மாமியார் இருக்காங்க ஒரு குடும்பத்துல. அவங்களுக்கு 6 மருமகள் இருக்காங்க. ஒவ்வொரு மருமகள்கிட்டையும் அவங்க என்ன செய்யறாங்க, 6 பேர்ட்டையும் என்ன சொல்றாங்க, ஸ்வீட் செய்ய சொல்றாங்க. வீட்டுக்கு பகவானை படைச்சு ஸ்வீட் செஞ்சு கொடு அப்படின்னு வந்து எல்லா மருமகள்கிட்டையும் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிரியா அப்படிங்கிற ஒரு மருமகள் என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு வந்து ஸ்வீட் செய்ய தெரியாது. எப்படி செய்யணுங்கிற அது தெரியாதனால அவங்க செய்யல, அந்த ஸ்வீட்டை செய்யாம விட்டுறாங்க. 2வது மருமகள் என்ன செய்யறாங்க, லட்சுமிங்கிறவங்க ஸ்வீட் செய்யறாங்க. ரொம்ப அதாவது நல்ல கான்ஃபிடென்ட்டா செய்யறாங்க. அந்த ஸ்வீட்டை நல்லாவும் ஸ்வீட் வருது. ஆனா அது வந்து நம்ம வந்து நம்ம செஞ்ச ஸ்வீட்டை மற்றவங்க எல்லாம் நம்மளை புகழ்வாங்களா அப்படின்னு அவங்க எதிர்பார்த்து செய்யறாங்க. 3வது மருமகள் என்ன செய்யறாங்க, சீதா அப்படிங்கிறவங்க வந்து ஒரே டென்ஷன் ஆகிறாங்க. நம்ம செய்யக்கூடிய ஸ்வீட்டை எல்லாரும் விரும்புவாங்களா,
அது எல்லாருக்கும் பிடிக்குமா அப்படின்னுட்டு அவங்களுக்கு ஒரு டென்ஷனோட அவங்க செய்யறாங்க. அடுத்தது நாலாவது மருமகள் வந்து ராதாங்கிறவங்க என்ன செய்யறாங்க, கான்சென்ட்ரேட், அதாவது கவனத்தோட செய்யறாங்க. எப்படி செய்யறாங்க அந்த ஸ்வீட் அப்படின்னா, தன்னுடைய மனம் முழுக்க இறைவனை நினைச்சுக்கிட்டு அவருடைய நாமங்களை உச்சரிச்சுட்டு அந்த ஸ்வீட் எப்படி வருது, அதோட அவுட்கம் எப்படி இருக்குங்கிறத பத்தி கவலைப்படாம அவங்க ஸ்வீட் செய்யறாங்க. இப்ப அடுத்தது 5வது மருமக என்ன செய்யறாங்க, சாந்தி. அவங்க என்ன செய்யறாங்க, ஸ்வீட் செய்யறதுக்கு அவசர அவசரமா செய்யறாங்க. அதாவது அதுல ஒரு ஆர்வமும் இல்ல, அதுல வந்து அர்ப்பணிப்பும் இல்ல. அவங்க ஸ்வீட் செய்யணும் அப்படிங்கறத செய்யறாங்க. 6வது மருமக உமா அப்படிங்கிறவங்க, இதை ஏன் நான் இப்ப செய்யணும், எனக்கு வேற வேலை இருக்கு, நான் அதெல்லாம் செஞ்சுட்டு வந்து அப்புறமா செய்யறேன் அப்படின்னு அவங்க ஒதுங்கி போறாங்க. இப்ப இந்த 6 மருமகள்ல யார் செய்யறது சரியான செயல் சொல்லுங்க யாராச்சும். ராதா. ராதா ராதா அவங்க செய்யறது மாதாஜி. வெரி குட், கரெக்ட். ஏன்னா அவங்க செய்யறதா கரெக்ட். ஃபர்ஸ்ட் மருமகள் என்ன செய்யறாங்க, அவங்க வந்து ஸ்வீட் செய்ய தெரியலங்கிறதுனால அந்த செயலை செய்யாம விடுறாங்க. அதாவது நம்ம என்ன சொல்லியிருக்கு இதுல, நம்ம ஒரு காரியத்தை செய்யாம இருக்கிறத விட செயல் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டாங்க. டூ யுவர் பிரெஸ்கிரைப்ட் டியூட்டிஸ் அப்படின்னா நம்ம கடமையா அவங்க செஞ்சுதான் முயற்சி பண்ணணும். முயற்சி பண்ணணும். முயற்சியே பண்ணாம இருக்கிறது தப்பு. 2வது மருமகள் 3வது மருமகளை என்ன செய்யறாங்க, அதோட அவுட்கம் பாக்குறாங்க. ஒருத்தவங்க நம்மளை பாராட்டணும்னு நினைக்கிறாங்க, இன்னொருத்தவங்க வந்து அதனால நம்மள வந்து தப்பு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு அவங்க டென்ஷன் ஆகுறாங்க. ரெண்டுமே சரி கிடையாது. ஆனா 4வது மருமகள் வந்து கரெக்டா நம்ம கவனத்தை அதுல வச்சு அதோட பின்விளைவை பத்தி எதிர்பார்க்காம பகவானுக்கு அர்ப்பணிச்சு அவங்க செய்யறாங்க. 5வது என்ன செய்யறாங்க, ஹரியப் பண்றாங்க. அதுல வந்து ஒரு ஆர்வம் இல்ல, அர்ப்பணிப்பு இல்ல, ஏதோ செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடமையை அவங்க செய்யறாங்க. அந்த மாதிரி ஒரு கடமையை செய்யக்கூடாது. 6வது மருமகள் என்ன செய்யறாங்க, வந்து செய்யவே மாட்டேன்றாங்க, காலம் தள்ளி போடுறாங்க மாதாஜி. காலம் தள்ளி போடுறாங்க. அதாவது தள்ளி போடுறாங்க, அப்புறம் செய்யறேன் போடுறாங்க. தள்ளி போடுறதுன்னா இப்ப வந்து அவங்களுக்கு ஒரு சுய தர்மம் இருக்கு. அவங்களுக்கு சுய தர்மம் என்ன, ஸ்வீட் செய்யணும். அதை விட்டுட்டு பரதர்மம், அவங்க வந்து இன்னொரு செயலை போய் செய்யறாங்க. செய்ய வேண்டிய செயலை விட்டுட்டு அடுத்தவருடைய செயலை இது அப்புறம் செய்யலாம்னு போட்டுட்டு அடுத்தவங்களுடைய நம்முடைய செயலை செய்யாம பரதர்மம் செய்யறதும் தப்பு அப்படிங்கறத பகவான் இந்த இடத்துல எடுத்து சொல்லியிருக்காங்க. இது வந்து நமக்கு வந்து ஒரு வாழ்க்கை பாடமா நம்ம எடுத்துக்கணும். இப்ப விதிக்கப்பட்ட கடமைகளை எப்படி செய்யணும் அப்படின்னா, இதயத்தை தூய்மைப்படுத்தணும். அது வந்து என்ன செய்யும், நம்மளுடைய இதயத்தை பியூரிஃபை ஆக்கும். சமநிலை உள்ள சமூகம், உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் வந்து அந்த அந்த நிலையில நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம ஆற்றணும் அப்படிங்கிறது. அதுதான் நம்ம உடல் ஆரோக்கியத்தையும் அதுதான் கொடுக்கும் அப்படிங்கிறத இதுல சொல்லியிருக்கிறாங்க. 9 படிங்க மாதாஜி. மதனா மாதாஜி படிங்க மாதாஜி. மதனா மாதாஜி. ரமணி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. யஜ்ஞார்த்தாத் கர்மணோ அன்யத்ர லோகோ அயம் கர்ம பந்தன ததர்த்தம் கர்ம கௌந்தேய முக்த சங்கஹ சமாச்சர. விஷ்ணுவிற்கு அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். இவ்விதமாக நீ எப்போதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து பகவான் விஷ்ணு, ஏன்னா யஞம் அப்படின்னாலே யஞ புருஷன்னாலே விஷ்ணு தான். நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையும் பகவானுக்காக சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம சொல்றதுனால நம்ம வாயில இருந்து முத்துக்குத்து விழுந்துட போறது இல்லை. ஆனா அதை நம்ம சொல்லி செய்யறத நம்ம பிராக்டிஸ் பண்ணிக்கணும் நாமளே. அது மாதிரி பகவானுக்கு அர்ப்பணிச்சு நம்ம செய்யணும். எதுக்காக அப்படின்னா, நம்மள இந்த பௌதிக உலகத்துல இருந்து நம்மள வந்து என்ன செய்யாது, பந்தப்படுத்தாது, நம்மளை விடுவிக்கக்கூடிய வார்த்தை அது. இல்லைன்னா நம்ம செய்யக்கூடிய செயலாம் நாம தான் செய்யறோம்னு நினைச்சாலே நம்ம அதோட பலன்களை வந்து அனுபவிக்கிறதுக்கு மறுபடியும் ஒரு பிறவி எடுப்போம். அதுதான் பந்தப்படுத்துது. எனவே உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக மட்டுமே செய் அப்படின்னு அர்ஜுனர்ட்ட அவர் சொல்றாரு. இதனால நாம என்ன செய்யலாம், லிபரேட் ஆக முடியும். இந்த மெட்டீரியல் நேச்சர்ல இருந்து நாம லிபரேட் ஆக முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லுது. எத் கரோஷி எத் அஷ்னாசி 9.27 அந்த ஸ்லோகத்துல அதான் சொல்லியிருப்பார் பகவான். இப்ப யாகங்களின் நன்மைகள், யாகம்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான் யாகம். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம ஜபம் பண்றாங்க கூட அது கூட யாகம், படிக்கிறோம்னா அதுவும் யாகம் தான்.
அதனால நம்முடைய செயல்கள் அனைத்துமே பகவானை முன்னிறுத்தி செய்யணும். அது என்ன செய்யுது? எதிர்வினைகளிலிருந்து விடுதலை கிடைக்குது. நமக்கு வந்து இப்ப ஒரு கவலையோட இருக்கிறாரு, அந்த கவலையெல்லாம் வராம இருக்கணும்னா நம்ம பகவானுக்கு அர்ப்பணிக்கணும். அது மாதிரி வெளிப்புற துன்பங்களிலிருந்து பாதிக்கப்படாமல் இருத்தல். பாத்தீங்களா, நம்மள வந்து ஆதி பௌதிக் நேற்று படிச்சோம். அந்த ஆதி பௌதிக்கெல்லாம் நம்மள வந்து எந்த வித துன்பமும் கொடுக்காம இருக்கும். அடுத்தது படிப்படியாக இறையன்பு நிலைக்கு உயர்தல். நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒவ்வொரு நிலையிலயா நம்ம வந்து பக்தியோட படிக்கட்டுல மேல உயர்ந்து போக முடியும். கடைசியா என்ன? பகவானின் ராஜ்யத்தில் பிரவேசித்தல். இறைவனுடைய திருநாட்டுக்கு போறதுதான் நம்ம எல்லாருடைய அல்டிமேட் கோல். அப்படின்னா அந்த நிலையை ஏற்படுத்தக்கூடியது என்ன செய்யுது? நாம செய்யக்கூடிய செயல்களின் பலன்கள் தான். அதை நாம இறைவனுக்கு முன்னிறுத்தி செய்யணும் அப்படிங்கறத இங்க சொல்லியிருக்கிறாங்க. இது யாகத்தின் ஏணிப்படிகள். என்னன்னா, இது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம எந்த வாழ்க்கையில இருக்கோம்? உண்ணுதல், உறங்குதல், உடலுறவு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல். இது வந்து என்ன செய்யுது? மிருகங்களும் செய்யுது, நம்மளும் செய்யறோம். சாப்பிட்றோம், தூங்குறோம், நம்மளை நம்மளே காப்பாத்திக்கிறோம். அப்புறம் மேட்டிங். இது எல்லாமே வந்து மிருக வாழ்க்கை அப்படிங்கிறாங்க. அதுக்கும் நமக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம வந்து அதை விட்டு தாண்டி நம்மளுடைய மூளையை யூஸ் பண்ணணும். அந்த மிருக வாழ்க்கையில இருந்து அடுத்தது கர்மகாண்டா. நம்ம என்ன செய்யறோம்? கர்மகாண்டா நிலைக்கு வரோம். எந்த செயல் செஞ்சாலும் அதோட பலனை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறோம். அது கர்மகாண்டா. அடுத்தது என்ன? சகாம கர்மா. சகாம கர்ம யோகத்துக்கு நம்ம வரோம். நம்மளுடைய கர்மங்களை வந்து என்ன செய்யறோம்? அடுத்தவங்களுக்காக ஏதோ ஒரு காரியம், இப்ப வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்களா, இல்ல ஒரு ஸ்கூலுக்கு கட்டுறாங்களா, நம்மளுடைய பொருளை வந்து தான தர்மம் பண்றோம். அது வந்து சகாம கர்ம யோகல வருது. அடுத்தது நிஷ்காம கர்மா. நிஷ்காம கர்மா என்ன? ஃபுல் அண்ட் ஃபுல்லு பகவானுக்கு அர்ப்பணிச்சிடுறது. அந்த காரியத்தை எல்லாமே நம்ம எந்த பலனையும் அதுல எதிர்பார்க்காம சர்வம் கிருஷ்ண அர்ப்பணம் அப்படின்னு செய்யக்கூடியது நிஷ்காம கர்ம யோகம். அடுத்தது ஞான யோகம். ஞான யோகம்ங்கிறது இப்ப நம்ம எல்லாம் படிக்கிறது தான். இந்த மாதிரி பகவத்கீதை, பாகவதம், சைத்தன்ய சரிதாமிரதம் எல்லாம் நம்ம படிக்கிறதெல்லாம் ஞான யோகத்துல வருது. அடுத்தது அஷ்டாங்க யோகம். அதுல நம்ம வந்து இப்ப அடுத்த 6வது சாப்டர்ல படிப்போம். ஒவ்வொரு படிப்படியா வந்து சமாதி நிலைக்கு போறதுக்கு முன்னாடி யமா நியமா அப்படின்னு நம்ம பிரத்யங்காரா பிராணாயாமான்னு படிப்போம். அந்த அஷ்டாங்க யோகம் மூலமா இறைவனை அடையிறது. இது எல்லாமே எங்க போய் முடியுதுன்னா பக்தி யோகத்துலதான் போய் முடியுது. இது வந்து படிப்படியா போறது. பக்தி யோகத்தை நேரடியா போறதும் முடியும் நம்மளால அப்படிங்கிறது யாகத்தின் படிநிலைகள், ஏணிப்படிகள் மாதிரி காட்டியிருக்கிறாங்க நமக்கு. 10 படிங்க மாதாஜி. ரமேஷ் பிரபுஜி படிங்க பிரபுஜி. படிக்கிறேன் மாதாஜி. ஓகே படிக்கிறேன் மாதாஜி. சக யஜ்ஞா பிரஜா சிருஷ்ட்வா புரோவாச பிரஜாபதி அனேன பிரசவிஷ்யத்வம் ஏஷவோ சதிஷ்ட காமதுக்கு. படைப்பின் ஆரம்பத்தில் மனித குலங்களையும் தேவர்களையும் விஷ்ணுவிற்கான யாகங்களுடன் சேர்த்து அனுப்பிய பிரஜாபதி, யாகங்களை செய்து சுகமாக இருங்கள், ஏனெனில் மகிழ்ச்சியான வாழ்விற்கும் முக்திக்கும் தேவையான அனைத்தும் இந்த யாகங்களால் அடையப்பெறும் என்று கூறி அவர்களை ஆசீர்வதித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப படைப்போட ஆரம்பத்துல என்ன இருந்தது அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, பூஜ்யம், வெறும் ஆகாயம் மட்டும்தான் இருந்திருக்கு. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் படைப்பு தொழில பகவான் தொடங்குறாரு. அப்ப நாமெல்லாம் எங்க இருந்தோம்? பகவானுடைய அந்த உடலுக்குள்ள அவ்வியக்தமா மறைஞ்சு இருக்கிறோம். அந்த பிரபஞ்சங்களும் அவருக்குள்ளதான் இருக்குது. நம்ம வந்து பார்ப்போம், 7வது சாப்டர்ல பார்ப்போம். அவருடைய உடல்ல இருந்து உலகம் எல்லாம் பிரபஞ்சங்கள்லாம் எப்படி மணிமணியா மணிமணியா உருண்டையா வந்து பிரபஞ்சங்கள்லாம் வெளியில வருதுங்கிறத நம்ம படிப்போம். அந்த மாதிரி வரும்பொழுது மனித குலங்கள் அப்புறம் மனிதர்கள், தேவர்கள், அப்புறம் விஷ்ணுவுக்கான யாகம்லாம் பகவானுக்கு நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறது எல்லாமே சேர்த்து நமக்கு வந்து இந்த ஒரு பெரிய பிரபஞ்சத்தை படைச்சு நமக்கு தேவையான வழிமுறைகள் எல்லாம் சொல்லி கொடுத்து யாகங்கள் எப்படி செய்யணுங்கிறது வேதங்களை படைச்சு நம்ம சுகமா வாழுங்கன்னு சொல்லி நம்மளை இங்க அனுப்பி வச்சுட்டாங்க. அப்படி வாழ்ந்த பிறகு நாம என்ன செய்யறோம்? நம்மளுடைய மகிழ்ச்சியான வாழ்விற்கும் முக்திக்கும் தேவையான அனைத்தும் நம்ம முக்தி அடையணும், இந்த உலகத்துல நம்ம நல்லது அடையணும், அடுத்த பிறவியில நம்ம நல்லது அடையணும், இல்ல முக்திக்கு அடையணும். இது எல்லாமே வந்து எது செஞ்சா முடியும்? யாகம் செஞ்சாதான் முடியும். யாகங்கள்னா யஜ்ஞம் வளர்த்து பகவானுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம்? அதுல இருந்து வரக்கூடிய ஆகுதி கொடுப்போம் இல்லையா? அதெல்லாம் வந்து செய்யணும் அப்படிங்கிறது நமக்கு கொடுக்கப்பட்ட கடமை. இதெல்லாம் வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வந்து கர்மகாண்ட முறை. இப்ப கர்மகாண்ட முறை வந்து இப்ப யாகம் வளர்க்குறாங்க இங்க எல்லாரும் சேர்ந்து.
அது வந்து ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யறாங்க. நான் இந்த யாகம் வளர்க்கறதுனால எனக்கு இன்ன பலன் வேணும், எனக்கு குழந்தைங்க வரம் வேணும். இப்ப வந்து துருபதன் அப்படிதான் யாகம் வளர்த்து திரௌபதியும் திருஷ்டத்யுமனையும் அடைஞ்சாரு. அதே மாதிரி இன்னும் வந்து நிறைய பேர் நிறைய இதை செய்வோம். நம்ம வீட்டுல கூட கணபதி ஹோமம், நம்ம வீடு நல்லா இருக்கணும் அப்படின்னு நவகிரக ஹோமம் எல்லாம் செய்வோம். இதெல்லாம் வந்து கர்மகாண்டா முறை. அடுத்தது படிப்படியாக தூய்மை அடைதல் அப்படின்னா இந்த மாதிரி படிநிலைகள் இருக்குது. அந்த படிநிலைகள் வழியா பகவானை நாம வந்து அடையும் பொழுது நம்ம வந்து என்ன செய்வோம், தூய்மை அடைவோம் அப்படிங்கிறது. கர்ம காண்டா முறையிலேயே நம்ம இருக்கக்கூடாது, கர்ம யோகத்துக்கு போகணும் அப்படிங்கறது சொல்லப்பட்டிருக்கு. 11 படிங்க. சசிப்ரியா மாதாஜி படிங்க மாதாஜி. சசிப்ரியா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே தேவான் பாவே தானநதே தேவா பாவயந்தः பரஸ்பரம் பாவயாந்தः ஸ்ரேயः பரம் அவாப்யாஸ்யதः. யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள் உங்களையும் மகிழ்விப்பார். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையே இத்தகு ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். வாழலாம். ஓகே, இப்போ வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாகங்களால் மகிழ்ச்சி அடையும். அதாவது இப்ப யாகம் வளர்க்குறோம், நம்ம வந்து என்ன செய்யறோம், மழை வரணும் அப்படிங்கிறதுக்காக வர்ண யாகம் செய்வோம். அப்ப மழை கொடுப்பாரு. நமக்கு வந்து வேற ஏதாவது நம்ம செல்வம் வேணும் அப்படின்னு லட்சுமியை நினைச்சு யாகம் வளர்ப்பாங்க. இப்படி ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒரு யாகம் செய்யறோம். அப்ப தேவர்கள்லாம் வந்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. அந்த மகிழ்ச்சி அடைந்த தேவர்கள் வந்து என்ன செய்யறாங்க, நம்ம கேட்ட வரத்தை கொடுக்குறாங்க. இப்படி மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையே ஒரு ஒத்துழைப்பு இருக்கு. அதாவது நீ ஒண்ணு கொடு, நான் ஒண்ணு கொடுக்குறேன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒண்ணு செய்யறோம். நம்ம யாகம் வளர்த்து அவங்களுக்கு வேண்டியதை நம்ம வந்து ஆகுதியில கொடுக்குறோம், அவங்க நம்ம கேட்டதை அவங்க கொடுக்குறாங்க. இப்படி 2 விதமான ஒத்துழைப்புனால இந்த மனித குலங்களும் தேவர்களும் வந்து என்ன செய்யறாங்க, உயர்ந்த நலமுடன் வாழ்கிறார்கள் அப்படின்னு வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. 12 படிங்க. சாந்தி மாதாஜி படிங்க மாதாஜி. ரமணி மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்களே மாதாஜி, சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி யாகம் பத்தி சொன்னாங்க இல்லையா, சோ அது பத்தி ஒரு கருத்து சொல்லலாம்னு. சரி, கடைசியா சொல்றேன். கடைசியா சொல்லணும் மாதாஜி, கடைசியா சொல்லணும். ஹரே சாந்தி கிருஷ்ணா. மாதாஜி படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। इष्टान् भोगान् हि वो देवा दास्यन्ते यज्ञ भावितः तैर्दत्तान् अप्रतायप्यो यो पुङ्गते स्तेन एव शः। பல்வேறு வாழ்க்கை தேவைகளின் அதிகாரிகளான தேவர்கள் யாகங்களால் திருப்தி அடைந்து உங்களுக்கு வேண்டியவற்றை எல்லாம் அளிக்கின்றனர். இத்தகு அன்பளிப்புகளை பதிலுக்கு அவர்களுக்கு படைக்காமல் அனுபவிப்பவன் நிச்சயமாக திருடனே ஆவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப என்ன சொல்றாங்க, நாம வந்து யாகம் வளர்த்து அந்த யாகத்துல இருந்து வரக்கூடிய அர்ப்பணிப்பு, அதாவது நம்ம பகவானுக்கு படைச்சிட்டு அந்த எந்த தேவனை நினைச்சு நம்ம எதை கேட்கிறோமோ அதை படைச்சிட்டு அதுக்கு பிற்பாடுதான் நம்ம என்ன செய்யணும், நம்ம அந்த பலனை நம்ம அடையணும். நம்மளுடைய ஏன்னா நமக்கு வாழ்க்கைக்கு தேவையானது எல்லாம் யார் கொடுக்குறா, தேவர்கள் தான் கொடுக்குறாங்க. தேவர்கள் மூலமா யார் கொடுக்குறாருன்னா இறைவன் தான் கொடுக்குறாரு. தேவர்கள் வந்து எங்க இருக்கிறாங்க, பகவானுடைய உடல் விஸ்வரூபத்துல போய் பாத்தீங்கன்னா ஒவ்வொருடைய அங்கத்திலயும் பகவானுடைய அங்கங்கள்ல தேவர்கள் இருக்காங்க, மனிதர்களும் இருக்கிறாங்க, விலங்குகளும் பறவைகளும் கூட அங்கதான் இருக்குது. அப்ப நாம என்ன செய்யறோம், இந்த தேவன்கிட்ட இருந்து இன்னது வேணும் அப்படின்னு நாம யாகம் செய்யும் பொழுது அவங்கள திருப்திப்படுத்தணும். அப்படி திருப்திப்படுத்தாம நாம வந்து அவங்களுக்கு படைக்காம நாம செய்யக்கூடிய அனுபவிக்கிறோம்னா அது எப்படிப்பட்டதுன்னா திருட்டுக்கு சமானம். திருடன் தான் வந்து அது செய்வான். ஏன்னா அவங்கள்ட்ட இருந்தா நமக்கு அது கிடைச்சிருக்கு. அவங்கள மதிக்காம நாம அந்த பலனை மட்டும் நம்ம அணிஞ்சோம்னா நம்ம திருடர்கள் அப்படின்னு வந்து பகவான் இதுல சொல்றாங்க. பாத்தீங்கன்னா இதை அங்க கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இங்க தேவர்கள், ஒவ்வொரு தேவர்களும் என்ன செய்யறாங்க, ஒருத்தர் வந்து மழையை கொடுக்குறாங்க, ஒருத்தங்க வெயில கொடுக்குறாங்க, ஒருத்தங்க செல்வத்தை கொடுக்குறாங்க. இப்படி ஒவ்வொரு தேவர்களும் ஒண்ணு கொடுக்குறாங்க. மக்கள் வந்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. யாகங்களுடைய நோக்கமே அதுதான். என்னன்னா பகவானை வணங்குதல். நம்ம முக்கியமா யாரு, எங்க புருஷன் யாரு, பகவான் கிருஷ்ணர், அவரை வணங்குறது தான் நம்முடைய யாகத்தோட நோக்கமா இருக்கணும். ஆனா நம்ம பலன் கருதி யாகம் செய்யறோம். இதுல வந்து தேவர்களும் நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அப்படி ஒத்துழைப்பு கொடுக்கும் பொழுது அப்படிப்பட்ட தேவர்களுக்கு நம்ம பலன்களை அளிக்காம நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இது மாதிரி திருடன்கள் தான் அப்படிங்கிறத இங்க வந்து படமா காட்டியிருக்கிறாங்க. ஒருவரை ஒருவர் சார்ந்திருந்தால் பரமபுருஷ பகவானுக்கு சேவை செய்வது ஒத்துழைத்தால் இவை சர்வ மங்களங்களை தரும். இப்ப தேவர்களும் மனித குலங்களும் என்ன செய்யுது, ஒருவருக்கொருவர் ஒத்துழைப்பு.
நீ ஒண்ணு கொடுக்குற, நான் ஒண்ணு கொடுக்குறேன் அப்படிங்கிற ஒரு ஒத்துழைப்போட இறுதியா எல்லாருமே என்ன செய்வோம், இறைவனை வணங்குவோம். பகவான் கிருஷ்ணர் தான் ஆதி கடவுள் அப்படிங்கறத புரிஞ்சு நாம இதை செய்யறதுனால நமக்கு என்ன கிடைக்கும், சர்வ மங்களமும் கிடைக்கும். அதை விட்டுட்டு தேவர்கள் தான் முக்கியமானவர்கள், தேவர்களை விட்டுட்டு நம்ம வந்து பகவானை மறந்துட்டோம்னா அதுவும் தப்பா போயிடும். அப்ப தேவர் உலகத்தான் யாந்தி தேவ விரதான் தேவி ஊத்தானி யாந்தி பூத்யா அப்படின்னு ஒரு ஸ்லோகம் வருமே, அந்த மாதிரி தேவர்களை வழிபடுற தேவ உலகங்களுக்கு தான் செல்ல முடியும். அதையே நம்ம வந்து கவனத்துல வச்சுக்கணும். தேவர்களை வழிபட்டாலுமே இறைவன் தான் முழுமுதற் கடவுள் அப்படிங்கிறத உணர்ந்து நம்ம வழிபாடு பண்ணணும். பகவான் நமக்கு அருமையான உணவு வகைகள், காற்று, நீர் மற்றும் நமது வசதியான வாழ்க்கைக்கான அனைத்து வசதிகளையும் தருகின்றார். எல்லாவற்றையும் அவருக்கு நன்றி தெரிவிக்காமல் உபயோகித்தோம் என்றால் அது நமது தீவிரமான சுயநலம் அல்லவா? இப்ப நம்ம வந்து நம்ம பெற்றோர்கள்லாம் நமக்கு நிறைய சொத்து சேர்த்து வச்சுட்டு போறாங்க. நாம வந்து என்ன பண்றோம், அவங்க சேர்த்து வச்ச சொத்தை நம்ம அனுபவிக்கிறோம். அதே சமயத்துல அவங்கள பராமரிக்கணுங்கிற அந்த எண்ணம் இல்லாம அவங்கள கொண்டு முதியோர் இல்லத்துல விட்டோம்னா அது வந்து பாவம் தானே, அது சுயநலம் இல்லையா? அதை விட இன்னும் வந்து அவங்க இறந்த பிற்பாடு அவங்களுக்கு திதி தர்ப்பணம் இதெல்லாம் கொடுக்கணுங்கிறது நம்மளுடைய கடமை. அதை நம்ம செய்யாம தர்ப்பணமே செய்யலைன்னா அவங்களுடைய சாபம், பித்திருக்கள் சாபம் கூட அந்த குடும்பத்துல உண்டாகும் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அது வந்து வேதங்கள்ல நமக்கு சொல்லப்பட்டது. அது போலதான் பகவான் வந்து நமக்கு இந்த வாழ்க்கைக்கு தேவையான இந்த உலகத்தை பிரபஞ்சத்தை படைச்சு கொடுத்திருக்கிறாரு. இயற்கையான காற்று கொடுத்திருக்கிறாரு, மரங்கள்லாம் பழங்களையும் கனிகளையும் காய்கறியும் நமக்கு கொடுக்குது, சூரியன் வெளிச்சத்தை கொடுக்குறாரு, மழையை கொடுக்குது, அப்புறம் சந்திரன் வந்து அருமையான குளிர்ச்சியை கொடுக்குது. இப்படி எல்லாம் பகவானுடைய ஏற்பாடு. இது எல்லாமே நாமளா இது எதையுமே உருவாக்கல. அப்ப நாம என்ன செய்யணும், பதிலுக்கு அவருக்கு நன்றி தெரிவிக்கணும். நம்ம எல்லாருமே கிராட்டிடியூட் இருக்கணும் அவர்கிட்ட. அது இல்லைன்னா நம்ம செல்ஃபிஷ் ஆயிடுறோம். செல்ஃபிஷா இருக்கக்கூடிய ஒரு மனிதன் என்ன ஆவான், எந்த வழியிலும் முன்னேற மாட்டான் ஆன்மீகத்துல அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். ஒருவன் முழுமுதற் கடவுளை வணங்கி அவரது திருப்திக்காக செயல்பட்டால் அவனுக்கு மற்ற கடமைகளிலிருந்து விலக்களிக்கப்படும். நம்ம அன்னைக்கே படிச்சோம், குலதெய்வ வழிபாடு கூட தேவையில்லை, வந்து சமூக கடமை தேவையில்லை, தேசிய நலம் வந்து நம்ம எதுவும் செய்ய வேண்டாம், எந்த கடமையில இருந்தும் நம்ம விட்டுடலாம் அப்படின்னு விளக்கு கொடுத்துருக்காங்க. யாருக்கு? முழுமையா பகவான்கிட்ட சரணாகதி அடைஞ்சு அவருக்காக திருப்திப்படுத்தி நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்லையும் நம்ம இருக்கும் பொழுது நம்ம அந்த பஞ்சமகா யஜ்ஞம் கூட செய்ய வேண்டியதில்லை அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. மருத்துவர்கள் வெவ்வேறு நோயாளிக்கு வெவ்வேறு மருந்துகள் பரிந்துரைப்பது போல ஒரே மருந்தை எல்லா நோயாளிக்கும் கொடுக்க மாட்டார் டாக்டர். ஒருத்தருக்கு வந்து சாதாரண ஜுரம் இருக்கும், ஒருத்தருக்கு சாதாரண சளி இருக்கும், ஒருத்தருக்கு வந்து கேன்சர் கூட இருக்கும், ஒருத்தருக்கு வந்து வயிற்றுல அல்சர் இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மருந்தை கொடுத்துட முடியுமா? டாக்டர் அதுக்கு தகுந்த மருந்தை தான் அவர் கொடுப்பாரு இல்லையா? அது போல இது யார் மிகுந்த பற்றுதலால் பகவானை புரிந்து கொள்ளவில்லையோ அவர்களுக்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இது பொதுவான சட்டம் அல்ல. இப்ப வந்து என்ன சொல்லி இருக்கிறாங்க, இது வந்து இப்போ நம்ம படிச்சோம் இல்லையா, இந்த இது வந்து என்ன படிச்சோம், இது முதல் ஸ்லோகத்துல கடவுளை வந்து கடமைகள்ல இருந்து அவர் விலக்களிக்கிறார். அது வந்து எல்லாருக்கும் பொருந்தாது. அது வந்து எதுல பகவான் மேல பற்றுதல் இல்லாம தான் நிறைய பேர் இருக்கோம். நம்ம எல்லாருமே பற்றுதல் வளர்த்துக்கிட்டெல்லாம் இல்லை. நம்ம ஏதோ பக்தின்னு வந்திருக்கிறோம், ஒரு படி அடியெடுத்து வச்சிருக்கிறோம். ஆனா பகவானையே தவிர நம்ம வேற எதுவுமே நினைக்காத அந்த பிரேம பக்திக்கு யாருமே நம்ம போகல. அதனால இது வந்து பொது சட்டம்னு எடுத்துக்கிட்டு நாம வந்து நமக்கு விலக்களிக்கப்பட்டிருக்கு, நம்மளுடைய கடமையை செய்ய வேணாம் அப்படின்னு யாரும் விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் இது சொல்லி இருக்கிறாங்க. 13 படிங்க மாதாஜி யாராச்சும். சுஜாதா மாதாஜி படிங்க மாதாஜி. சுஜாதா மாதாஜி படிங்க மாதாஜி. यज्ञशिष्टाशिन सन्तो उच्यते सर्वकिल्बिषैः उच्यते ते त्व अहं बाबा ये பசந்தியாத்ம யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களில் இருந்தும் விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலன் இன்பத்திற்காக உணவு தயாரிப்பவர்கள் பாவத்தையே உண்கிறார்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து ருசியா சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து சாப்பிடக்கூடாத உணவெல்லாம் இருக்கு. வெங்காயம் பூண்டு சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது நம்ம இஸ்கான்ல ஒரு கொள்கை. காஃபி டீ குடிக்க கூடாது, அதெல்லாம் ஏன்னா அதெல்லாம் வந்து போதைப் பொருள் அப்படிங்கிறாங்க, கஃபீன் அப்படி இருக்கிறதுனால. வெங்காயம் பூண்டு வந்து தாமச குணத்தை வளர்க்குங்கிறதுனால அது கூடாதுங்கிறாங்க. மாமிச உணவு அறவே கூடாது, உயிர் கொள்ளுதல் கருணைங்கிறதே போயிடுது அந்த இடத்துல. ஆக இந்த மாதிரி நாம என்ன பண்ணுவோம், நமக்கு டேஸ்டா இருக்கு
இது சாப்பிட்டா நல்லா டேஸ்டா இருக்கு அப்படின்னு இந்த சாப்பிடக்கூடாத உணவுகள்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா பாவத்தை தான் நம்ம வந்து பாவத்தை தான் உண்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல பகவானுக்கு அர்ப்பணிச்சு பிரசாதமா பகவானுக்கு படைச்சிட்டு அந்த பிரசாதத்தை நாம என்ன பண்றோம், மகா பிரசாதே கோவிந்தே நாம பிரம்மணி வைஷ்ணவே சொல்ப புண்ணியம் பதம் ராஜன் அப்படின்னு ஒரு மந்திரமே ஆஃபர் பண்ணிட்டு நம்ம சாப்பிடக்கூடிய மந்திரமே இருக்குது. அது ஒண்ணு நம்ம வந்து மந்திரம் ஆஃபர் பண்றதுக்குன்னு ஒரு மந்திரம் இருக்கு. அது சாப்பிட்றது பிரசாதம் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மந்திரம் இருக்கு. அதெல்லாம் சொல்லி நம்ம சாப்பிடும் பொழுது அந்த பாவங்கள்ல இருந்து நாம விடுதலை அடைகிறோம். பகவானுடைய அந்த திருஷ்டி பட்டதுனாலேயே அது என்ன செய்யுது, பியூரிஃபை ஆயிடுது அந்த உணவு. அதுல இருக்கக்கூடிய பாவங்கள் அகற்றப்படுது. என்னென்ன பாவங்கள் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம், அது நான் சொல்றேன் பின்னாடி. பக்தர்கள் பாவங்கள் அற்றவர்கள். ஏன்னா அவங்க வந்து பகவானை வணங்குறாங்க, பிரசாதத்தை தான் எடுத்துக்கிறாங்க. ஆனா புலனுகர்ச்சி பாவகரமானது. இங்க பாத்தீங்கன்னா பணம் மேல ஒரு தராசை, ஒரு பெண் மேல ஒரு தராசை, உயிர் கொலை பண்றாங்க. இது எல்லாமே புலனுகர்ச்சியால வரக்கூடியது. இதெல்லாம் பாவகரமான செயல்கள். ஆனா பக்தர்கள் பாவமற்றவர்கள். அப்படின்னா இதுல வந்து பக்தர்கள் 3 முக்கிய யஜ்ஞங்கள் செய்கிறார்கள். என்னென்ன யஜ்ஞம் செய்யறாங்க? ஜப யஜ்ஞம். நான் வந்து 10வது சாப்டர்ல பகவான் சொல்றார், யஜ்ஞோஸ்மி ஜபம் அப்படின்னு. அது யாகங்களில் நான் ஜபமாக இருக்கின்றேன் அப்படிங்கிறார் பகவான். அப்ப ஜப யஜ்ஞம் நம்ம எல்லாருமே செய்யறோம், ஜபம் பண்றோம். அடுத்தது நிவேதனம், பகவானுக்கு நம்ம படைக்கிறோம், நம்ம செய்யக்கூடிய உணவை படைக்கிறோம். அடுத்தது அந்த பிரசாதத்தை நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இப்படி நம்ம 3 விதமான யஜ்ஞங்கள் வந்து யார் செய்யறோம், பக்தர்களாகிய நம்ம எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப வந்து நமக்கு வந்து என்ன செய்யாது, பாவ விளைவுகள் நம்மளை அண்டாது அப்படிங்கிறது. கருணைமயமான கிருஷ்ண பிரசாதம் மிகவும் அருமையானது. பகவானுடைய பார்வை திருஷ்டி பட்டதுனாலேயே அங்க வந்து என்ன செய்யுது, பாவங்கள்லாம் விளக்கப்படுகிறது. அவரு என்ன அவரே சாப்பிடுறாரு, அவர்கிட்ட காட்டுறோம், கண்டருள பண்றதல் அப்படிமோ. அவர் கண்ணுடைய பார்வை பட்டதுனால கண்களாலேயே அவர் சாப்பிடுவாராம். அவர் அந்த மாதிரி அவருடைய பிரசாதத்தை நம்ம எடுத்துக்கிறதுனால நாம வந்து அவருடைய கருணை நமக்கு கிடைக்கிறதுனால நம்மளோட வந்து என்ன ஆகுது, பியூரிஃபை ஆகுது, நம்முடைய இதயம் தூய்மையாகுது, நம்ம உடல் தூய்மையாகுது அவருடைய கருணையினால அப்படிங்கறத இங்க சொல்லியிருக்காங்க. 14 யாராவது படிக்கலாம்? சுதா மாதாஜி படிக்கிறீங்களா? சுதா மாதாஜி அவங்க இல்லைன்னா உஷாமூர்த்தி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அன்னாத் பவந்தி பூதானி யஜ்ஜன்யாத் அன்ன சம்பவஹ யக்ஞாத் பவதி பர்ஜன்யோ யக்ஞ கர்ம சமுத்பவஹ. மலைகளால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால் எல்லா ஜீவன்களிலும் உடல்களாலும் வாழ்கின்றன. யாகத்தாலும் மழையும் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விதிக்கப்பட்ட கடமைகள் என்னது? யாகம். வந்து பிராமணர்கள்லாம் அவங்க வந்து வேதங்களை படிக்கணும், மற்றவங்களுக்கு வேதங்களை சொல்லி தரணும், அப்புறம் யாகம் வளர்க்கணும். யஜ்ஞங்கள்லாம் புரியாது பிராமணர்களுடைய கடமை. அந்த யாகத்தினால என்ன பலன் கிடைக்குது? வருணதேவன் மகிழ்ச்சி அடைந்து மழையை கொடுக்கறாரு. அந்த மழை கொடுக்கறதுனால என்ன வருது? தானியங்கள்லாம் விளையுது. நிறைய அரிசி, கோதுமை, நமக்கு என்னென்ன தானியங்கள்லாம் தேவை, காய்கறிகள், பழங்கள் எல்லாம் விளையறதுக்கு காரணமா எது இருக்குது? மழை. அந்த மழையை கொடுக்கறது வருண பகவான். அந்த அதனால அந்த தானியங்களை கொண்டு நாம என்ன செய்யறோம், அதை சாப்பிட்டு நம்மளுடைய உடல்கள் வந்து வாழ்கின்றது. இந்த உலகத்துல வந்து ஒன்ன சார்ந்துதான் ஒண்ணு இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். யாக சக்கரம் அப்படிங்கிற வழியா இந்த உணவை வந்து நம்ம பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு படைச்சிட்டு நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிறதும் நமக்கு சொல்லப்பட்டது. 15 படிங்க மாதாஜி. உமாபதி பிரபுஜி படிங்க பிரபுஜி. உமாபதி பிரபுஜி. யோகேஸ்வரி மாதாஜி படிச்சிருங்க மாதாஜி. கர்ம பிரமோத்பவம் வித்தி பிரக்மக்ஷோரம் சமுத்பவம் தஸ்மத் சர்வ கதம் பிரம்ம நித்தியம் யக்ஞோ பிரதிஷ்டிதம். விதிக்கப்பட்ட கடமைகள் வேதங்களை அடிப்படையாக கொண்டவை. வேதங்கள் நேரடியாக முழுமுதற் கடவுளிலிருந்து தோன்றியவை. எனவே எங்கும் பரவியுள்ள முழுமுதற் கடவுள் எல்லா யாகங்களிலும் நித்தியமாக வீட்டுள்ளார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. விதிக்கப்பட்ட கடமைகள், இப்ப பிராமணர்கள் இதை செய்யணும், யாகம் வளர்க்கணும், வேதங்கள் கற்கணும், வேதங்களை சொல்லி தரணும் அப்படின்னு அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகள். அது எங்க இருந்து வருது? வேதங்கள்ல அடிப்படையாக கொண்டது. வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அந்த வேதங்களை யார் சொன்னா? அபரிஷேய அப்படின்னா என்ன? வேதங்கள் வந்து யாரும் எழுதல, பகவானுடைய திருவாயிலிருந்து வந்தது. முதல்ல திருவாயிலிருந்து யாருக்கு சொன்னாரு? பிரம்மாவுக்கு சொன்னாரு. அந்த வேதங்கள்லாம் பகவான்கிட்ட இருந்து வந்தது.
அந்த வேதங்கள்ல வந்து இன்னாருக்கு என்னென்ன கடமைகள் அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறாரு பகவான், சொல்லி வச்சிருக்கிறாரு. அந்த இதுபடி மொத்தம் எங்க பார்த்தாலும் என்ன, விஷ்ணு அப்படின்னாலும் வியாபகம், எங்குமே பரவி இருக்கக்கூடிய கடவுள், முழுமுதற் கடவுள் அவரு. யாக புருஷனும் அவர் தான். அதனால யஜ்ஞங்கள்லயும் அவர் தான் நித்தியமா யஜ்ஞேஸ்வரர் அப்படின்னு நம்ம சொல்றோம். யஜ்ஞேஸ்வரர்னா எங்க புருஷன் அவர் தான். அப்படிப்பட்ட இறைவனுக்கு நாம என்ன செய்யணும், அதை படைத்துட்டு சாப்பிடணும். அந்த நமக்கு வரக்கூடிய அந்த தானியங்கள், பழங்கள், காய்கறிகளை பகவானுக்கு படைச்சிட்டு நம்ம சாப்பிடணும். இப்ப இதுதான் யாக சக்கரம். வேதங்கள் எங்க இருந்து வந்தது அப்படின்னா பரமபுருஷ பகவான்கிட்ட இருந்து வந்தது, அவருடைய திருவாயில இருந்து வந்தது. அது வந்து யாருக்கு, உயிர்வாழிகளுக்கு எப்படி போகுது? ஹரே கிருஷ்ணா. அதுல வந்து வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு, விதிக்கப்பட்ட கடமைகள், யார் யாரு என்னென்ன கடமைகள் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யாகங்கள் வந்து பிராமணர்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதை செய்யறதுனால மழை பெய்யுது. மழையினால என்ன, தானிய உற்பத்தி, அதுக்கு நம்ம வாழ்வுக்கு ஆதாரமானது உணவுங்கிறது. அந்த உணவை வந்து உயிர்வாழிகள் எடுத்துக்கும் பொழுது என்ன செய்யணும், பகவானுக்கு பிரசாதமா படைச்சிட்டு சாப்பிடணும். இதுதான் யாக சக்கரம். இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒண்ணு சார்ந்துதான் இருக்கு. அதெல்லாம் கடைசியில வந்து எங்கே இருந்து தோன்றுதோ அங்கேயேதான் போய் முடிவடையுது. பகவான்கிட்ட தான் வேதங்கள் வருது. கடைசியா அந்த உணவை பிரசாதமா அவருக்கு படைச்சிட்டு நம்ம உயிர்வாழிகள் எடுத்துக்கிறோம். ஆக மொத்தம் பகவான்கிட்ட இருந்து எல்லாமே தோன்றுது, அவருக்கு அர்ப்பணிச்சு நம்ம சாப்பிடணும். இது ஒரு வட்டம் போல சுத்தி வருது. இப்ப பகவானை திருப்திப்படுத்துறது எப்படி படுத்தணும், நாம சங்கீர்த்தனம். இப்போ இதுல வந்து சொல்லியிருக்கிறாங்க, ஃபர்ஸ்ட் எது ஒண்ணும் இப்போ வந்து மழையால தானியங்கள், புல் பூச்சி, இது பஞ்சு, இதெல்லாமே விளையுது. விளையிறத வந்து நம்ம என்ன செய்யணும், பகவானுக்கு சமர்ப்பிச்சுட்டு சாப்பிடணும், பிரசாதமா எடுத்துக்கணும். அப்போதான் வந்து என்ன செய்யுது, அந்த சக்தியை நம்ம என்ன செய்யணும், நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு சக்தி கிடைக்குது. அதையும் நம்ம எனக்கு பகவானுடைய சேவையில ஈடுபடுத்தணும். எப்படி ஈடுபடுத்தணும், பகவானை திருப்திப்படுத்த நாம சங்கீர்த்தனம் பண்ணணும். இந்த காலத்துல கலியுகத்துல வந்து நம்ம யஜ்ஞம் வளர்க்கறதுங்கிறதெல்லாம் நம்மளால நடக்காத காரியம். ஏன்னா அதுல பியூரிட்டி கிடையாது. யஜ்ஞங்களை வந்து தூய்மையான நெய் கிடையாது, உண்மையான மந்திரம் சொல்லக்கூடிய பிராமணர்கள் கிடையாது, அதுல உபயோகப்படுத்தக்கூடிய பொருள்கள்ல தூய்மை கிடையாது, நமக்கு நேரமும் கிடையாது. அதனால நம்ம என்ன செய்யலாம், அதை விட ஜப யஜ்ஞம், நாம சங்கீர்த்தனம் பண்ணாலே போதுமானது அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்கிறாங்க கலியுகத்துக்கு. அதுதான் அனைத்து யாகங்களிலும் சிறந்தது சங்கீர்த்தனை யாகமே. ஹரின்னு ஹரிநாமத்தை உச்சரிச்சாலே போதும், நாம வந்து இந்த காலத்துல யாகம் செய்யறதுக்கு சமம் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாங்க. 16 யாராவது கடைசி ஸ்லோகம் படிங்க மாதாஜி. உமாபதி பிரபுஜி படிங்க பிரபுஜி. பிரவர்த்திதம் சக்ரம் நானுவர்த்தய தீகாயாஹ அகயூர் இந்திரியாராமே மேகம் பார்த்தசா தீபாதி. எனது அன்பு அர்ஜுனா, வேதங்களில் விதிக்கப்பட்டுள்ள இத்தகைய யாக சக்கரத்தை இம்மனித வாழ்வில் கடைபிடிக்காதவன் முற்றிலும் பாவகரமான வாழ்க்கை வாழ்கின்றான். புலன்களின் திருப்திக்காக மட்டும் வாழ்பவனின் வாழ்வு பலனற்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப இந்த யாக சக்கரம் படிச்சோம். அது அந்த ரொட்டேஷன்ல அதோட நம்ம என்ன நம்மளுடைய கடமையோ அந்த கடமையை செஞ்சு நம்ம வாழ்க்கையில வாழணும் அப்படிங்கிறது நமக்கு விதிக்கப்பட்ட கடமை. அதை விட்டுட்டு நாம நம்ம புலன்களை திருப்திப்படுத்துறதுக்காக வேதங்கள்ல சொல்லப்படாத விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சோம்னா நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து பாவகரமான வாழ்க்கையை தான் நம்ம வாழறோம். அப்படிப்பட்ட வாழ்வு என்னது, பலனற்றது. ஏன்னா அடுத்த ஒரு பிறவி நமக்கு கண்டிப்பா உண்டு அப்படிங்கிறதுல இருந்து நமக்கு புரிஞ்சுக்கலாம். ஆனா வேதங்கள்ல விதிக்கப்பட்ட கடமைகள் படி நாம வாழ்க்கையை நடத்தணும்னா நமக்கு எந்தவித பாவ விளைவுகளும் தோன்றாது, தீண்டாது, நாம இறைவனை சென்றடைவது உறுதிப்படும் அப்படிங்கிறது இதுல சொல்லப்பட்டிருக்கு. வேதங்கள் எங்க இருந்து வந்தது, நேரடியாக முழுமுதற் கடவுளிலிருந்து தோன்றியது, அவர் வாயிலிருந்து வந்தது வேதங்கள். தாய் வந்து நமக்கு இதான் உன்னோட அப்பா அப்படின்னு காட்டுறாங்கன்னா நம்ம நம்புறோம் இல்லையா குழந்தைக்கு. அது போலதான் வேதங்கள்ல சொல்லப்பட்ட விஷயங்கள் இறைவன்கிட்ட இருந்து வந்த வாசி, அதுல இருக்கிறத அத்தனையும் நம்ம எந்தவித எதிர்ப்பும் இல்லாம அதை அப்படியே நம்பணும் அப்படிங்கிறது. யாகங்கள் மிகவும் அவசியம் இல்லையெனில் மிகவும் பாவகரமான வாழ்க்கை வாழ்ந்து புலனுகழ்ச்சியில் ஈடுபட்டு மனித வாழ்க்கை வீணாகிவிடும். யாகங்கள்ல என்னென்ன யாகம் செய்யணும்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கோ அது செய்யலன்னா, இங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே என்ன செய்யறாங்க, பொருள் மேலையும் பொன் மேலையும் கொலை உணர்வு, அந்த கொலை கொள்ளை இதெல்லாம் ஈடுபடக்கூடிய மக்கள் வந்து என்ன செய்யறாங்க, பாவ வாழ்க்கை வாழறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையை வீணடிக்கிறாங்க. அடுத்த பிறவி வந்து அவங்களுக்கு என்னவா கிடைக்கும், மிருக இனத்துல கூட அவங்க பிறக்கிறதுக்கான
ஒரு சூழ்நிலை உருவாகியும் இந்த மனித வாழ்க்கைய அவங்க வீணாக்கிடுறாங்க. அரிதறிது மானிடராய் பிறத்தல் அரிது, அப்படிப்பட்ட வாழ்க்கைய அவங்க வீணாக்கிடுறாங்க அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். தியாகத்தின் சுழற்சி. இப்ப பாத்தீங்கன்னா இங்க பகவான் இங்க வந்து பகவான் கிருஷ்ணர்ட்ட இருந்து என்ன வருது, வேதங்கள் வந்து பிரம்மாவுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அவரு வந்து அவருடைய மகனாகிய நாரதருக்கு சொன்னாரு, நாரதர் வந்து வியாசருக்கு சொன்னாரு, வேதங்களை வியாசர் பகவான் தொகுத்தாரு 4 ஆக. அதுல என்ன சொல்லியிருக்கு, கடமை, ஒரு சூத்திரனுடைய கடமை என்ன, நிலத்தை பண்படுத்தி விவசாயம் பண்றது. ஒரு பிராமணருடைய கடமை என்ன, யாகங்கள் வளர்க்கிறது, தியாகம் பண்றது, அந்த இதெல்லாம் அவங்களுடைய கடமை. ஒரு வருண பகவான் அவருடைய கடமை என்ன, மழையை கொடுக்கறது. தேவரா இருந்தாலும் அவருக்கும் கடமை இருக்கு, அதுவும் வந்து மழையை கொடுக்கறது அவருடைய கடமை. இதனால என்ன பலன் கிடைக்குது, தானியங்கள் உற்பத்தி ஆகுது. அதை வந்து நாம என்ன செய்யணும், பகவானுக்கு நிவேதனம் பண்ணணும். அதுல பலவிதமான பொருட்களை படைச்சு சமையல் பண்ணி அதை வந்து பகவானுக்கு அர்ப்பணிக்கிறோம். அப்ப இங்க இருந்துதான் தோன்றுது, கடைசியா இங்கதான் போய் முடியுது. இதுதான் வந்து ஒரு தியாகத்தின் சுழற்சி அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இப்ப நம்ம கலியுகத்துல இதெல்லாம் செய்ய முடியாது. அப்ப என்ன பண்ணலாம், அதுக்குதான் நமக்கு வந்து இங்க சைத்தன்ய மகாபிரபு வந்து மேற்கு வங்காளம் கிழக்கு வங்காளம்னு நினைக்கிறேன், அந்த இடத்துல தோன்றினாரு, நவதீப்ல. அவர் என்ன செஞ்சாரு, நமக்கா பகவான் கிருஷ்ணரே சைத்தன்ய மகாபிரபுவா இங்க இறங்கி வந்திருக்காரு. பஞ்ச தத்துவம் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த பஞ்ச தத்துவங்களும் கீழே இறங்கி வந்து நமக்காக சங்கீர்த்தனை யஜ்ஞத்தை நமக்காக கத்து கொடுத்துருக்காங்க. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. அதை வந்து எத்தனை தடவை, ஒரு மாலை 108 மாலை, 108 மணிகளை உருட்டினோம்னா ஒரு மாலை நம்ம செய்யறோம். இதை போல நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம சொல்றோமோ, அந்த நாமங்களை உச்சரிக்கிறோமோ, அவ்வளவுக்கு அளவு நம்ம என்ன பண்றோம், பியூரிஃபை ஆகுறோம். இது வந்து நாங்களாம் சொல்றது கிடையாது. இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல 11வது கேண்டோல 5வது சாப்டர் 32வது ஸ்லோகத்துல இது வந்து சொல்லப்பட்டிருக்கு. பாகவத வழியா வர்றதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து பஞ்ச தத்துவ மந்திரம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. அந்த பஞ்ச தத்துவ மந்திரத்தை சொல்லிட்டு தான் ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை நம்ம 100 தரம் சொல்லணும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரேங்கிறத 108 தரம் சொல்றதுக்கு முன்னாடி இந்த பஞ்ச தத்துவ மந்திரத்தை சொல்லணும். அந்த வீடு பாத்தீங்கன்னா அந்த மணியில வந்து ஃபர்ஸ்ட் ஒரு தலைமை வீடு ஒண்ணு இருக்கும், அது வந்து சாட்சி வீடு அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் கிருஷ்ணர் சாட்சியா இருக்கிற நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களுக்கு ஒரு சாட்சி. அந்த நிலையில நம்ம மணியை உருட்டி உருட்டி நம்ம இதை சொல்லும் பொழுது இந்த கலிகாலத்துல நமக்கு நாம சங்கீர்த்தனம் தான் வந்து கொடுக்கப்பட்ட வழிமுறை. இதை நம்ம சொல்லும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நாம பியூரிஃபை ஆகுறோம், நம்ம ஆத்மா சுத்தம் அடையுது, நாம திரும்பவும் இந்த உலகத்துக்கு வந்து பிறக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, இன்னைக்கு இதோட போர்ஷன் முடியுது. நான் எண்டிங் ப்ரேயர் சொல்லிடுறேன், அதுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா சொல்லிடலாம். வாஞ்சா கல்பதருப்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ கி ஜெய், ஸ்ரீல பிரபாதா கி ஜெய், நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூருக்கு ஜெய். All glories to the assembled devotees. Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Rama Hare Hare, Hare Krishna Krishna Hare Hare Rama Rama Hare Hare Krishna. Devotees, ரமணி மாதாஜி ஏதோ கைவோ எடுத்துட்டீங்க, சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நீங்க வந்து யாகங்கள் பத்தி சொல்லும் பொழுது பலவித யாகங்கள் சொல்லிட்டு இருந்தீங்களா? ஸோ அப்போ எனக்கு வந்து தசரதர் நடத்தின புத்திர காமேஷ்டி யாகம் வந்து ஞாபகம் வந்தது. அந்த யாகத்தின் மூலமா அவருக்கு வந்து 4 குழந்தைகள் வந்து கிடைக்கிறாங்க. ராமர், பரதர், லக்ஷ்மணர், சத்ருகனர்ன்ற 4 குழந்தைகள் வந்து அவங்க பெறுறாங்க. ஸோ யாகத்தின் மூலமா வந்து அவங்களுக்கு வந்து நீண்ட நாளா வந்து குழந்தை இல்லாததுனால பிராமணர்களை வச்சு அவங்க வந்து வேதத்தை ஓதி யாகம் நடத்தி குழந்தைகளை பெறுறாங்க. அதை பத்தி நான் பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன் மாதாஜி, அதுக்கு தான் கைவிட்டுனேன். அதுக்கப்புறம் நீங்க ஒரு ஸ்லைட்ல வந்து சொல்லியிருந்தீங்க, அது மிகுந்த பற்றுதலினால் பகவானை அறிந்து கொள்ளவில்லைன்னா, மிகுந்த பற்றுதல் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து எதை குறிக்குதுன்னா, நம்ம இந்த பௌதிகமா வச்சிருக்க பற்றுதலை பத்தி குறிக்குது. பௌதிக பற்றுதல், நீங்க சொன்னீங்க இல்லையா, நம்ம குடும்ப பற்றுதலா இருக்கட்டும், நம்ம பொருட்கள் மீது கொண்டுள்ள பற்று, ஜட இயற்கையில நம்ம வச்சிருக்க பற்றுதலை தான் அது குறிக்குது. அது மேல நம்ம அதிக பற்றுதல் வச்சிருந்ததுனால நமக்கு அறியாமை மூழ்கி நம்ம வந்து இறைவனை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க
தெரிஞ்சுக்க முடியல அப்படின்றது தான் அது குறிக்குது. ஸோ அதை வந்து நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். அவ்வளவுதான் மாதாஜி, வேற ஒண்ணும் இல்லை. எத்திர யோகேஸ்வர கிருஷ்ண தத்ர பார்த்தோ ஜனார்தனா. இது வந்து நம்ம கிருஷ்ணனை பத்தின ஒரு புகழ்மிக்க ஒரு ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நன்றி. தேங்க்யூ மாதாஜி. அதான் பெரும் பற்றுதல்ங்கிறது வந்து கௌரவமான குடும்பம், அப்புறம் பெரும் செல்வம், அப்புறம் உயர்ந்த கல்வி, நிறைந்த அழகு, உடல் அழகு, இதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம வந்து என்ன செய்வோம், பகவானை நெருங்க மாட்டோம். இதுதான் வந்து பற்றுதல். இதுல இருக்க பற்றுதல் விட்டாதான் பகவானை அடைவோங்கிறது ஒண்ணு பாயிண்ட். அது மாதிரி இந்த தசரத மகாராஜா வந்து புத்திரகாமேஷ்டி யாகம் செஞ்சாருன்னா அவரும் பலன் கருதி தான் அந்த யாகம் செஞ்சிருக்கிறாரு. குழந்தை வேணும் அப்படிங்கிற ஒரு பலன், அதை எதிர்பார்த்து செஞ்சது. அதுவும் வந்து நம்ம என்ன செய்யுது, கர்மம் வந்து நம்ம செய்யக்கூடிய கர்மங்கள்ல பற்றுதல் இல்லாம செய்யணும். யாகம் செய்யறோம்னா அது பற்றுதல் இல்லாம செய்யணும். அந்த மாதிரி செஞ்சோம்னா அது வந்து பற்றுதல் அப்படிங்கிறது தெரிய வருது, புரிஞ்சுக்கணும். தேங்க்யூ மாதாஜி. சுஜாதா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி, இந்த இதுல புத்தி யோகம் அப்ப புத்திங்கிறது இந்த இடத்துல பக்தியை குறிக்குதா இல்ல அறிவுங்கிறத குறிக்குதா மாதாஜி? புத்தி யோகத்துக்கும் பக்தி யோகத்துக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் கிடையாது மாதாஜி. இங்க புத்தி யோகம்ங்கிறது பக்தி யோகத்தை தான் இங்க குறிக்குது. இந்த இடத்துல பின்னாடி வருது, நம்ம கடைசி 6 சாப்டர் தான் ஞான யோகத்துல நம்ம முடிப்போம். இந்த இடத்துல வந்து பக்தி யோகம் தான். தேங்க்யூ மாதாஜி. அப்புறம் இந்த யாகத்துல வந்து என்னென்ன பாவங்கள் வருது அப்படிங்கறத நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். அதை நான் சொல்லாம விட்டுட்டேன் இல்லையா? அது வந்து என்னன்னா, இப்ப வந்து ஒரு விவசாயி வந்து நிலத்துல உழறான். நிலத்துல உழும் பொழுது அப்ப வந்து என்னன்னா புழு பூச்சி எல்லாம் இருக்கும், மண்புழு மாதிரி அந்த சின்ன சின்ன புழுக்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் ரமேஷ் பிரபு மியூட் போட்டுங்க. ஹரே கிருஷ்ணா. அதாவது நிலத்துல உழும்போது புழு பூச்சிகள் வந்து அடிபடுது. அப்போ வந்து அதுல வந்து பாவம் வந்து சேருது. அடுத்ததா வந்து அந்த வியாபாரி என்ன பண்ணுவான், அதை வந்து விற்பனை கொண்டு போவான். அங்க விளையக்கூடிய நெல்லோ கோதுமையோ இல்ல வந்து கம்போ கேழ்வரகோ ஏதோ அந்த தானியங்களை வந்து அவன் விற்பனைக்கு கொண்டு போகுது. அவன் எவ்வளவுக்கு அளவு அங்க உழைச்சிருக்கிறானோ அந்த விலை அவனுக்கு கிடைக்காது. அவன் வந்து குறைஞ்ச விலையில தான் வந்து என்ன செய்வாங்க, வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு போவாங்க. அப்ப வந்து அவனுக்கு மனவலி வருது. அந்த மனவலிங்கிறதும் அந்த இடத்துல பாவமா வருது. சரி, இப்ப 2 பாவம் வந்துருச்சு. 3வது வந்து அந்த பொருளை நம்ம வந்து என்ன பண்ணுவோம், வீட்டுக்கு வாங்கிட்டு வரோம். வீட்டுக்கு வாங்கிட்டு வரும் பொழுது அது நாள்படைய பாத்தீங்கன்னா, இப்ப கத்திரிக்காயில பாத்தீங்கன்னா புழு இருக்கும், காலிஃபிளவர் பாத்தீங்கன்னா புழு இருக்கும். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், வெந்நீர்ல போடுவோம், கத்தியில வச்சு வெட்டும் பொழுது அந்த புழுவை கட் பண்ணிடுவோம். நம்மள அறியாமலே அந்த புழு பூச்சியை நம்ம சாவடிக்கிறோம். அப்ப அந்த இடத்துலயும் வந்து பாவம் வந்து சேருது. அப்புறம் வந்து என்ன செய்யறோம், அப்புறம் சமைக்கிறோம். அந்த சமைச்சு இது பண்ணும் பொழுதும் நம்ம என்னென்ன தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பாவங்கள். அப்புறம் நம்ம மனநிலை எப்படி இருக்குங்கிறது தெரியாது, எந்த மனநிலையில நம்ம சமைக்கிறோங்கிறது. இப்படி வந்து அந்த பாவங்கள் வந்து நிறைய வந்து அதுல சேர்ந்துக்குது. அப்படிப்பட்ட பாவங்கள்லாம் நம்ம உண்ணும் பொழுது அந்த பாவங்கள் வந்து நம்ம உடலுக்குள்ள போயிடுது. அதை நேரடியா நம்ம சாப்பிடும் பொழுது அதே சாப்பாட்டை நம்ம என்ன பண்ணுவோம், பகவானுக்கு பிரசாதமா நைவேத்தியமா வச்சு நம்ம படைச்சிட்டு நம்ம சாப்பிடும்போது பகவான் அந்த பார்வையினாலேயே அதுல இருக்க பாவங்களை விலக்கிடுறாரு. எவ்வளவு பாவம் அதுல வருதோ அத்தனை பாவங்களையும் விலக்கிடுறாரு. அப்ப அந்த உணவு வந்து சுத்தப்பட்டு போகுது. அதனாலதான் எது ஒண்ணுமே நம்ம படைக்காம சாப்பிடக்கூடாது. பகவானுக்கு படைக்காம சாப்பிட்டோம்னா பாவத்தை உண்கிறோம். நம்ம வந்து பகவானுக்கு படைக்காம திருடன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா பகவான், அது போல நம்ம வந்து பாவத்தை உண்பதனால நம்ம என்ன செய்வோம், ஆத்ம சுத்தி அடையாது. ஆத்ம சுத்தி அடையலைன்னா திரும்பவும் நமக்கு வந்து பிறப்பிறப்பு சூழல்ல மாட்டிக்கிறோம் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற யாருக்காவது கேட்கணுமா? அம்பிகா ஹரே மாதாஜி கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. மாதாஜி, இப்போ ஒரு ஸ்லோகன்ல வந்துட்டு சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படி சொல்லுவோம் அப்படின்னு சொன்னீங்க மாதாஜி. அதுல வரும். அதுல வந்து காலையில எந்திரிச்ச உடனே அது ஞாபகம் வரும் மாதாஜி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், இன்னைக்கு டே வந்து நல்லபடியா உங்க கருணையில நடக்கணும் பகவானேன்னு சொல்றோம். அப்ப தூங்க போகும்போது சொல்லுவேன். ஒரு பெரிய பிரச்சனை வருதுனாலும் சொல்றேன். இது இத்தனை முறைதான் சொல்லணும், அந்த வார்த்தையில இந்த சமயத்துலதான் சொல்லணும்னு எதுவும் கண்டிஷன்ஸ் இருக்குங்களா மாதாஜி? எந்த கண்டிஷனும் இல்லை, எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருக்கலாம், ஒரு தப்பும் இல்லை. பகவானை நம்ம நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கிறதுக்கு அது ஒரு வழியாயிடுது. சமைக்கும் போதோ இதோ பெரிய பிரச்சனை. இப்போ ஒரு 3 நாள் முன்னாடி எல்லாம் ஃபேமிலில அவ்வளவு பெரிய ஒரு ப்ரெஷர் மாதாஜி.
அப்ப சொல்லிட்டு சில சமயம் அந்த பிரச்சனையிலே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இத நினைக்காம ஒரு 2, 3 செகண்டோ, 5 செகண்டோ விட்டுறோமோ என்னமோ தெரியல. அதுக்கப்புறம் நினைச்சுட்டு, எதுக்கு நம்ம தான் பகவான நினைச்சா அது எல்லாம் தூசி ஆக்கிட போறாரு. நம்ம ஏன் இதுக்குள்ள போய் முங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அத விட்டுட்டு பகவானே எனக்கு தெரியல இவ்வளவு பெரிய இடி வருது. நீங்க தான் எனக்கு கருணை காட்டுங்க. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிக்கிட்டே இருந்தா, அந்த பதட்டம் இல்லாம அத ஹேண்டில் பண்ண முடியுதுங்க மாதாஜி. கரெக்ட். அதாவது நம்ம வாய் அந்த நெஞ்சு வார்த்தையா படபடப்பு சொல்லக்கூடாது. இல்லாம ஆமா. நெஞ்சு அதாவது படபடப்பு, ஒரு பெயின் இல்லாம அது ம். ஈஸியா சால்வ் பண்ண முடியுது. இல்லைன்னா ஏதோ பெரிய பாரம் மாரி தெரியுது அது. கரெக்ட். அதாவது நம்ம வாய் வார்த்தையா சொல்லக்கூடாது. அதை உணர்ந்து உள்ளார உணர்ந்து சொல்லணும். ஆ. அந்த பகவத் அர்ப்பணம் ம். தான் ம். உணர்ந்து சொல்லும் பொழுது நமக்கு எல்லா வித தீங்குகளும் எப்படின்னா நெருப்புலிட்ட பஞ்சு போல ஒரு பஞ்சு வந்து ஆ. என்ன செய்யும், நெருப்பு பார்த்தோன்னா பொசுக்கி போற மாதிரி நம்மளுடைய துன்பங்கள்லாம் விலகி போகும் அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். ம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அது இஷ்டமா வேற யாராவது ஏதாவது சொல்லணுமா? ஹரே கேள்வி கேட்க ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. எனக்கு இந்த ஒண்ணு டவுட், இந்த வர்ண கலைப்புன்னா என்ன மாதாஜி? ம்? வர்ண கலைப்புன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு word இருக்கு. வர்ண கலைப்பா? வர்ண கலைப்பு சங்கரமா வர்ண கலைப்பா? என்ன மாதாஜி? வர்ண சங்கரமா இல்ல வர்ண கலைப்பா? என்ன சொல்றீங்க? புரியல வர்ண எனக்கு. கலைப்புன்னு சொல்லிட்டு, வர்ண கலைப்பு என்றால் என்ன அப்படிங்கிறது இதுல படிச்சேன் ஒரு இதுல. இதுல அப்படி இல்லை. உங்களுக்கு வருதா மாதாஜி? அந்த ஒரு நாள் இந்த அத்தியாயம் 18 நாள் அத்தியாயத்துல ஒரு கொஸ்டின் அது வந்திருந்தது மாதாஜி, அதான் கேட்டேன். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வந்ததா? அது செகண்ட் நான் சாப்டர். செகண்ட் சாப்டர் நினைக்கிறேன். வர்ண கலைப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. வர்ண கலைப்புங்கிறது வர்ண சங்கரத்தை தான் குறிக்கும்னு நினைக்கிறேன். வர்ண சங்கரம் அப்படிங்கிறதுனா இப்ப நம்ம சொன்னோம்ல, அதாவது ஒரு போர்ல வந்து நிறைய ஆண்கள் தான் போர் புரிய போறாங்க. அப்ப வந்து ஆண்கள்லாம் வீட்டுல இருக்க ஆண்கள்லாம் இறந்து போயிடுறாங்க. அப்ப பெண்கள் மட்டும் வீட்டுல இருக்காங்க. அந்த பெண்களுக்கு நல்லது சொல்லி கொடுக்கக்கூடிய மூத்தவர்கள் கூட இல்ல. மூத்தவர்களும் போர்ல இறந்து போயிடுறாங்க. அந்த குடும்பத்துல ஆண்கள் தலைவன்கிற யாருமே இல்லாம ஒரு பெண்கள் மட்டும் அந்த குடும்பத்துல இருக்காங்கன்னா அவங்கள கண்ட்ரோல் பண்றதுக்கான ஆள் யாருமே இருக்க மாட்டாங்க இல்லையா? அப்ப கண்ட்ரோல் இல்லாத அந்த பெண்கள் வந்து என்ன செய்வாங்க, கற்பு நெறி தவறி போறதுக்கான வாய்ப்பு உண்டாகுது. அவங்க வாழ்க்கை ஆதாரத்துக்கு என்ன செய்வாங்க, பிற ஆண்களை நாடுவாங்க. கற்பு நெறி தவறுது. அதனால என்ன ஆகும்னா தகாத வழியில சந்ததிகள். தகாத வழியில குழந்தைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு உண்டாகுது. அதுதான் வந்து வர்ண சங்கரம் அப்படின்னு. அதாவது இவங்க குடும்ப பாரம்பரியம் கெட்டு போகுது. அது அப்படி போகும் பொழுது அந்த குடும்பத்துல எல்லாமே என்னன்னா தப்பு தப்பா நடக்கும். அதுதான் வர்ண சங்கரம் ஆச்சு. ஓகே மாதாஜி. வர்ண கலைப்புங்கிற வரத நான் பார்க்கல. நீங்க சொல்றீங்க. நீங்க அதுதானா இதுதானா தெரிஞ்சுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. இந்த மாலை ஜெபிக்கும் போது நம்ம கண்ணை மூடிட்டு செய்யணுமா? கண்ணை மூடிட்டு மனசுக்குள்ளே ஜெபிக்கலாமா? இல்ல வாய் விட்டு தான் சொல்லணுமா மாதாஜி? கண்ணை மூடிட்டு செஞ்சா நிறைய பேருக்கு தூக்கம் வருது. உதாரணத்துக்கு எனக்கே கூட சமயத்துல தூக்கம் வரும். அப்படி கண்ணை மூடிட்டு நம்ம ரொம்ப உடல் களைப்பா இருக்கு, மூளையும் நம்ம அதிகமா வேலை செஞ்சிருக்குன்னு வச்சுங்க, கண்ணை மூடணும்னா நம்மள அறியாம தூக்கம் வந்துடும். அதனால கண்ணை மூடக்கூடாது. கண்ணை மூடக்கூடாது. அதனால அதுக்குன்னு கண்ணை திறந்து வச்சுட்டு அங்கேயும் இங்கேயும் வேடிக்கை பார்க்கவும் கூடாது. நாம என்ன செய்யணும், கண்ணை வந்து லைட்டா திறந்து வச்சுக்கணும். இல்லாட்டி நமக்கு எதுக்கு என்ன செய்யணும், அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஸ்லைடு இந்த இதெல்லாம் ஸ்டிக்கர்லாம் விற்கிது, அதை வாங்கி ஒன்று ஒட்டிக்கலாம். இல்லை பகவானுடைய திருவுருவத்தை இதை வந்து நமக்கு எதுக்க வச்சுக்கலாம். அதை நம்ம பார்த்துக்கிட்டு அந்த ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை ஜெபிக்கலாம். இன்னொன்று மனசுக்குள்ளேயும் அதை சொல்லக்கூடாது. வாய் விட்டு தான் சொல்லணும். மனசுக்குள்ள சொல்றதுனால நம்ம காதுக்கு கேட்காது. நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளுடைய வாயால சொல்லணும், காதால கேட்கணும், மனசால நினைக்கணும். அப்ப நம்ம 3 புலன்கள் வந்து அந்த இடத்துல வேலை செய்யுது. நம்ம மனசுக்குள்ள சொன்னோம்னா மனசுக்குள்ள சொல்றது காதுக்கு கேட்காது. நம்ம காதும் தூய்மை அடையணும். அதனால வெண்மையா கத்தி எல்லாம் சொல்ல வேண்டாம். ஹரே கிருஷ்ணான்னு கத்தாம வெண்மையா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே நம்ம காதுக்கு மட்டும் கேட்டா போதும். அந்த அளவுக்கு நம்ம வந்து மந்திரங்களை உச்சாடனம் பண்ணோம்னா ரொம்ப நல்லது. நம்ம மனம், நம்முடைய வாய், நம்முடைய காது 3 அதுல ஈடுபடும். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வேற யாருக்காவது ஏதாவது கேட்கணுமா? கிளியரா ஹரே எல்லாருக்கும்? கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்னுடைய
இந்த கண்ணை திறந்து சொல்லணுமான்னு கேட்டாங்கல்ல மாதாஜி ஒரு மாதாஜி. ம் ம் என்னோட தாழ்மையான கருத்து ஒண்ணு சொல்றேங்க மாதாஜி. ம் கோயில்ல இருந்தோம்னா பகவானோட ரூபத்தை கண் திறந்து ஜபிக்கணும்னு சொல்றாங்கல்ல மாதாஜி. ம் அது மாதிரி நம்ம வந்து இப்ப ஹேண்ட்பேக்லயோ பர்ஸ்லயோ வந்து நம்ம இஸ்கான்லயே கொடுக்குற சின்ன போட்டோ இருக்குல்லங்க மாதாஜி. ம் பகவானை யசோதா அம்மா தூக்குன மாதிரியோ இல்ல சின்ன பகவான் போட்டோவோ வச்சு அது எங்கனாலும் நான் வந்து எடுத்து வச்சு அந்த ரூபத்தை பார்த்துக்கிட்டே சொன்னா கொஞ்சம் நம்மளுக்கு டைவர்ஷனே வரமாட்டேதுங்க மாதாஜி. எனக்கு கண்டிப்பா அப்படி இருக்கு. நீங்க கண்டிப்பா குரு என்ன சொல்லுறீங்களோ அது மாதிரி சொல்லுங்க மாதாஜி. கண்டிப்பா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்றும் இருக்கும் மாதாஜி. ஒருத்தவங்க வந்து போட்டோ ஒருத்தவங்க வந்து அந்த திருவுருவத்தை பார்த்துக்கிட்டு இப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க பகவத்கீதையோட இது வந்து சொல்றாரு பகவான். இதை பார்த்துக்கிட்டே சொல்லக்கூடியவங்களுக்கு இது பிடிக்கும். சில பேருக்கு என்ன செய்யலாம் வந்து அந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை மனசால நினைச்சுக்கிட்டு கூட சொல்லுவாங்க. சில பேர் அந்த மந்திரத்தை வெளியில ஸ்டிக்கரா ஒட்டி வச்சுக்கிட்டு கூட சொல்லுவாங்க. இல்ல எல்லாத்த விட பகவானுடைய திருப்பாதங்களை நினைச்சுக்கிட்டு சொல்லலாம். எப்படி வேணா அவங்கவுங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ அந்த முறையில நினைச்சுக்கிட்டு மந்திரங்களை சொல்லலாம். சரிங்க மாதாஜி. நன்றி எதுவுமே தப்பு மாதாஜி. கிடையாது. எதுவுமே தப்பு கிடையாது. சரிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. அதாவது இந்த செயலுக்கேத்த விளைவு அப்படின்றீங்க இல்லையா? செயல் எந்த ஒரு செயலுக்கும் அதுக்கு ஒரு விளைவு கட்டாயம் உண்டு அப்படின்றது. உண்டு. அதாவது எனக்கு வந்து இப்போ இப்ப நீங்க அமைதியா இருந்தா கூட அது ஒரு செயல் தான் சொல்றீங்க. எனக்கு வந்து அது நெகட்டிவ் எண்ணங்கள் வந்து டக்கு டக்குன்னு வருது. அது எதனால வருது ஏன் வருதுன்னு தெரியல. என்ன ஒரு விஷயம்னா டபார்னு அப்ப நம்ம அந்த இடத்த அதை போக்குறதுக்கு நம்ம உடனே ஏதோ ஒரு வழி தேடுறோம். ஆனா அது எனக்கு அந்த செயலுக்கு அப்ப ஏதோ ஒரு விளைவு உண்டு இல்ல அப்படின்னு நினைக்கும் போது ஒரு சின்ன ஒரு பயம் வருது. பயப்படலாம் வேண்டாம். நமக்கு வந்து சும்மா இருந்தோம்னா அது மாதிரிதான் நம்ம வந்து என்ன செய்வோம், வேண்டாத நெகட்டிவ் திங்ஸ் எல்லாம் நம்ம மனசுல வரும். அதுதான் சும்மா இருக்கக்கூடாது. அந்த மனசையும் நம்மளுடைய புலன்களையும் வந்து பகவான்கிட்ட திருப்பணும். உயர்ந்த சுவையில நம்மளை திருப்பணும்னு சொல்றோம் இல்லையா? நம்ம வந்து கீழான சுவைகள் உயர்ந்த சுவையில கொண்டு வர்றதுங்கிறது அதுதான். நம்மளுடைய புலன்கள், நம்ம மனசு, நம்ம எண்ணங்கள் எல்லாத்தையும் இறைவன் பக்கம் திருப்பிட்டோம்னா இறைவனை நினைச்சிட்டு இருக்கும்போது நெகட்டிவான திங்ஸ் எங்க இருந்து வரும்? உள்ள வர்றதுக்கே இடம் கொடுக்காது அது. இல்ல இப்போ நான் பிஸியா இப்போ நீங்க எல்லாம் சொல்றீங்க இதை படிக்கிறேன் அப்பெல்லாம் வரமாட்டேங்குது. ஆனா ஒரு நிமிஷம் நான் அமைதியா ஆனாலுமே டக்குன்னு அந்த ஒரு நெகட்டிவ் திங்கிங் எங்க இருந்து வருதுன்னு எனக்கே தெரியல. அது ஏதோ மாயாஜாலம் உதிக்கிற மாதிரி இருக்குது. இல்ல அது உங்களுக்கு மட்டும் இல்ல மாதாஜி, எல்லாருக்கும் வரக்கூடியதுதான். தப்பு கிடையாது. எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஒண்ணுதான். ஆனா அது வராம இருக்கணுங்கிறதுக்காக தான் நாம என்ன செய்யணும், எப்போதும் பகவானை நினைச்சுக்கணும். அவருடைய லீலைகள்லாம் எவ்வளவு இருக்கு. அவருடைய லீலைகள், அவருடைய கதைகள் அதெல்லாம் நம்ம நினைக்கலாம். இல்லாட்டி நம்ம அவருக்கு போய் அவருடைய பூஜை அறையை வந்து தூய்மைப்படுத்தலாம். இல்ல புஸ்தகத்தை எடுத்து வச்சு படிக்கலாம். சும்மா இருக்கக்கூடாது. சும்மா இருந்தாதான் அது வந்து வருது இல்லையா? அப்ப வந்து நம்ம சும்மா இல்லாம நம்ம பகவானுடைய சேவையில நம்ம ஈடுபட்டுக்கிட்டே இருக்கும்பொழுது அந்த இது வந்து வர்றதுக்கு இடமே இருக்காது. இருக்காது. இப்பதான் உள்ளக்கு வந்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா இதை ஃபுல்லா கொண்டுட்டு வரேன் மாதாஜி. கொண்டு வரணும். எல்லாருமே முயற்சி பண்ணணும். இப்ப நான் உட்பட அப்படிதான். எல்லாருக்குமே சும்மா இருந்தோம்னா வேண்டாதெல்லாம் நினைக்க சொல்லும். கண்டதையும் நினைக்கும். அது விவேகதான். அது தப்பு கிடையாது. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. வேற யாருக்காவது கேட்கணுமா இல்ல கிளாஸ் முடிச்சுக்கலாமா? இன்னைக்கு 1/2 மணி நேரம் கூடவே ஆயிடுச்சு. எல்லாருக்கும் கிளியர்னு நினைக்கிறேன். நம்ம வந்து நாளைக்கு மறுபடியும்